ನಾವೆಲ್ಲರೂ ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಮಾಡೋಣ ನಾವೆಲ್ಲರೂ ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಮಾಡೋಣ ಶಲ್ ವಿ ಆಲ್ ಪ್ರೈಸ್ ಗಾಡ್ ಸೋದರಂ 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 ದೇವ ಸಮೂಹಕ್ಕಾಗಿ ಸ್ತೋತ್ರ ಮಾಡೋಣ ಫಾರ್ ದಿ ಪ್ರೆಸೆನ್ಸ್ ಆಫ್ ಗಾಡ್ ಶಲ್ ವಿ ಆಲ್ ಪ್ರೈಸ್ ಗಾಡ್ ದೇವರ ಸಾನ್ನಿಧಿಗಾಗಿ ನಾವೆಲ್ಲರೂ ಸ್ತೋತ್ರ ಮಾಡೋಣ ಸೋದರಂ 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 தேவன் தமது தாசர்களே பாஸ்டர் விக்டர் மோகன் பாஸ்டர் தாவீது ஏற்ற வேளையில் பரிசுத்தப்படுத்தி அவருடைய மகிமைக்குள் சேர்த்து அதற்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம் the lord sanctified and perfected his saints pastor victor mohan and pastor david and in his apt time the lord received them into his presence shall we all praise god தேவரதன சமயದಲ್ಲಿ பாஸ்டர் விக்டர் மோகனನ್ನು பாஸ்டர் ದಾವಿದನ್ನು ಪರಿಶುದ್ಧಪಡಿಸಿ ತನ್ನ ತನ್ನ ಸಾನಕ್ಕೆ ಅವರನ್ನು ಸೇರಿಸಿಕೊಂಡರು ಅದಕ್ಕೋಸ್ಕರವಾಗಿ ನಾವೆಲ್ಲರೂ ಮಕತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಮಾಡೋಣ ಸೋದರಂ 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 சோதரம் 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 இருவருடைய ஜீவியத்திலும் தேவன் செய்த எல்லா நன்மைகளுக்காக மேன்மையான ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள உதவி செய்தபடியினால் ஸ்தோத்திரம் பண்ணுவோம் for all the goodness the lord did in the lives of both these saints for enabling them to receive this sublime salvation shall we all praise god ibara jeevithile devaru madatha ita karyagaligagi avara jeevithile devudu kodanta olle rakshaneya karyakagiyu navellaru namakathinige stotra maduna sodaram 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 சோதரம் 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 இருவருடைய ஊழியங்கள் மூலமாக இரட்சிக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்காகவும் நன்மையை பெற்ற ஆத்துமாக்களுக்காகவும் அவருடைய ஊழியத்தின் மூலமாக ஊழியத்துக்கு இறங்கின ஊழியர்களுக்காகவும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம் For the souls who were saved through these two saints, for those who received goodness and those who came to the ministry through these saints ministers and we all praise god avara sevike mulakavagi rakshane hunta atmagaligagiyu avara mulakavagi sevige bandada sevakarigoskaravagiyu avare madina tella melada karyagaligagiyu namatanige stotra maduna sodaram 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 சோதரம் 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 அவர் சென்னையுடைய பல பகுதிகளில் ஊழியம் செய்ய உதவி செய்தார் the lord enabled them to serve the lord in various parts of chennai அவர் சென்னையை அநேக பாகத்தில் சேவை மாடுவந்த தேவர் அவருக்கு சகாயம் ஆகிறது கடைசியாக பெங்களூர் சென்டரில் வந்து ஊழியம் செய்ய உதவி செய்தபடியால் ஸ்தோத்திரம் பண்ணுவோம் finally the lord also enabled them to come to bangalore and serve the lord here shall we all praise god கொனிதாகி பெங்களூரினಲ್ಲಿ வந்து சேவை மாடுவந்த தேவர் அவருக்கு கொடுத்த அவகாசக்காகி ஸ்தோத்திரம் ஆடுண சோதரம் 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 இருவரும் நம்முடைய சென்னை ஹெட் குவார்டர்ஸ் இரும்பிலூர் கன்வென்ஷனுக்கு மிகவும் உதவியாயிருந்தார்கள் both of these saints were very helpful to our headquarters the chennai convention ibru saha avaru chennai convention headquarters na sevigoskara bahala sahayakaragi avaru kaanalpettaru avaru aitha velagali மிகவும் மூன்று மாதம் அளவுக்கும் அவர்கள் கஷ்டப்பட்டார்கள் for about 3 months in the preparatory works they labored hard அவர் சித் ஆஸ் கன்வென்ஷன் சித்திக்குஸ்கரவாகி 3 திங்களாகி அவரெல்லாரும் பாதிப்பட்டரு அந்த இரும்பிலூர் கன்வென்ஷனுக்காக பந்தல் வேலைக்காக செய்த எல்லா நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம் for all the goodness the lord enabled us to receive through these saints for the preparatory works in particular shall we all praise இரும்பிலூர் கன்வென்ஷன் இவர் மாடினதெல்ல சகாய சேவிகளுக்குஸ்கரவாகி நாமெல்லாரும் நம்ம கர்த்தனிகே ஸ்தோத்திரம் மாடுவோம் சோதரம் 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 வசனத்தில் வாசிக்கிறது போல தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவருடைய ஜீவியத்தில் தேவன் செய்வதெல்லாம் நன்மைக்காக as we read in the word of god all things work together for good for those who are called according to his purpose and for those who love him now vakyadalli hodanta prakaravagi hatana sankalpada merige kariyalpattaru ellavaru hatana helavanu ulitakagi maduttare devan doshangalala namme parikshikkira devan alle god is not one who tempts us by evil devaru parikshikanagava namanu shodhisuvanta devaralla avar seivadellam nannakkaga all that he does is for good athana maduvellavu namma olleyadakkagi ellarkkum maranam undu everyone has to meet death ellarigu maranavide sharirathe vittu nam yavarum piriya vendum
We all have to depart from our body. ಈ ದೇಹವನ್ನು ಬಿಟ್ಟು ನಾವೆಲ್ಲರೂ ಹಗಲಬೇಕು. ಅಂದ ದೇವ ಸಿದ್ಧತಿನಬಡಿ ಅಂದ ಕಟ್ಟಳೆಯಿನಬಡಿ ಅವರ ಶರೀರತೆ ಬಿಟ್ಟು ಪಿರಿಂದ. According to the will of God and according to the word of God they have departed from their bodies. ದೇವರ ಚಿತ್ತಕನುಸಾರವಾಗಿ ಆತನ ಆಜ್ಞೆ ಪ್ರಕಾರವಾಗಿ ದೇಹವನ್ನು ಬಿಟ್ಟು ಅವರು ಹಗಲಿದ್ದಾರೆ. ನನ್ಮಗಳಕ್ಕಾಗಿ ಸ್ತೋತ್ರ ಮಾಡುವೋ. For all the goodness that the Lord has done shall we all praise God. ದೇವರು ಮಾಡಿದಕ್ಕಾಗಿ ನಾವೆಲ್ಲರೂ ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಮಾಡೋಣ. ಸೋದರಂ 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 യോബിനുടിയ കുടുംബത്തിലും ദേവൻ നന്മ ചെയ്ത the lord also did goodness to the family of job യോബന കുടുംബത്തിലെ ദൈവരെ മേലന്ത മേലാദ കാര്യവനെ മാടിദനു നമുക്ക് യാവർക്കും അറിയുന്നതുപോലെ as we all know നാവിലൂർ തിരിത ഹാഗി അവരുടെ എല്ലാം ഇഴന്തു പോയി വിട്ട he lost everything that he had അവനിഗിരെല്ലവനെ അവനെ കളയിക്കൊണ്ടനു 10 പിള്ളകൾ 10 children അതു മക്കളു പരിതാപ നിലമയിൽ സാപ്പിടുമ്പോൾ കാറ്റടിച്ച அந்த വീടിനോട് സുവരെ அவர் மேல் விழுந்து பரிதாப நிலமையில் இறந்து விட்டார்கள் and in a pathetic state when they were having their meals the wall of the house fell on them and they died ಪರಿದಾಂತ ಸ್ಥಿತಿಯಲ್ಲಿ ಅವರ ಮನೆಯವರೆಲ್ಲ ಕುಳಿತು ಊಟ ಮಾಡುವಂತ ಸಮಯದಲ್ಲಿ ಬಿಳುಗಾಲಿ ಬೀಸಿ ಆ ಮನೆ ಕುಸಿದು ಬಿದ್ದು ಎಲ್ಲರೂ ಸತ್ತು ಹೋದರು அந்த 10 ಡೆಡ್ ಬಾಡಿಯ பாக்கும்போது ಪರಿದಾಪ ನಿಲಮೆಯಾಗಿರುತ್ತೆ when job would have looked at those 10 dead bodies it would have been a pathetic state aatu shavana nodanda samayadalli yobana sthiti paritapisalpattadagi kaalathil palarum sollirpargal ipadiya marikka vendum many would have questioned during those days should such a death face them aa kaladalli elaredirupothu ee reethiyagiya saayabeku embadagi ida devanude nanmaya is this the goodness of god idu devaru olle ondu karyave saapidumboda saaga vendum should they die when they were having their meal uta madavaga saayibika apdi patta pala kelvigal anda kaalathil elumbi irukkala many such questions could have arose those days anta halu prashnegalu aa kaaladalli iddirabahudu anda kelviyin mathil yob sollugirar devan thanda devan edutha devanudaiya naama mahima peduvada in spite of all those questioning Job's statement was the Lord gave and the Lord took away blessed be the name of the Lord ayella prashnegale madidili obbanu helutana devaru kottanu devade tegidukondu devarige stotra embadagi ivai ellavachileyum yob thannude udadugalinal paapam seiyavilla in all these things job did not sin with his lips idellagalil yobanu thadabainda paapamannu maadalilla murumurukkavilla he did not murmur athinu gunagutalilla kelviye kelkavilla he did not question prashnisalilla அவர் துக்கப்படவில்லை he was not grieved அவனு துக்கப்படலு இல்ல ஜாதிகளே போல அழுது புலம்பவில்லை like the gentiles he did not weep and lament அன்னி ஜனர் ஹாகி அவன் அது கோளாடலilla கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் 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 என்று சொல்லி தேவனே மகிமைப்படுத்தினார் he was constantly offering praises to god and he glorified god கர்த்தருக்கு ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் என்பதாக கேலி ஆத்தரன மகிமைப்படுத்தினு காரணம் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவருக்கு எல்லாம் நன்மைக்காக தேவன் செய்வார் because for those who are called according to his purpose the lord does everything for their good karana athana sankalpada merige kareyalpetta ellavarige adu ellavathana athana ithakkagi maaduvanu adhe pole ivargalude maranavum nammudaiya paarvil oru paridhaapa nilamaiye pole irukku even so their death might be pathetic in our sight adhe reethi ivara marana namma drushtiyile ondu paritapisapetta sthitiyagirabahudu ippadiya amalikka vendum should they die like this higa saayibeku idha oru parishuddhavanne maranama is this the death of a saint ida ondu santara marana ippadiya oru modivu varavendum should they face such a death hige ondu antya varabeka ende pala kelvigal nammadu manadilum irukkala maybe we also have in our minds such questions emma thalu prashne nama manasinalli idilabahudu anal ore oru padil but there is one answer adare onde ondu uttara devan ellam nanmaikkaga seigira God does everything for good. தேவர் எல்லவன் ஒளிதகாகவே மரணம். மரணமும் நன்மையாக காணப்படுகிறது. அதற்காக கரங்களை உயர்த்தி நன்றியுடன் துக்கப்படாமல் வேதனைப்படாமல் முறுமுறுக்காமல் சந்தோஷமாக தேவனுக்கு ஸ்துதி ஸ்தோத்திரங்கள் ஏறெடுப்போமாக. Without being grieved, without murmuring, without agony in our hearts, with joy shall we all thank God for the end. ಆದರಿಂದ ಯಾರು ದುಃಖಪಡದೆ ಯಾರು ವೇದನೆ ಪಡದವರಾಗಿ ಯಾರು ವೇದನೆ ಅನುಭವಿಸದವರಾಗಿ ನಮ್ಮ ಕೈಗಳನ್ನು ಮೇಲಕ್ಕೆತ್ತಿ ನಮ್ಮ ದೇವರಿಗೆ ಕೃತಜ್ಞತೆಯೊಂದಿಗೆ ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರವನ್ನು ಸಲ್ಲಿಸೋಣ. ಸೋದರಂ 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 சோதரம் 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 கடைசியாக
Esaiah 52:14 நாம் வாசிக்கும்போது. Finally, when we read Isaiah chapter 52 and verse 14. கொனிதாகி ஏசாயா 52:14 நாம் ஓதுவாகாகி. ஏசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை குறித்து திர்கதர்சி ஏசாயா அங்கு கூறுகின்றார். Isaiah the prophet prophesies about the death of Jesus there. ஏசு கிறிஸ்து மரணம் குறித்து பிரவாதி ஏசாயா நிலவேலுதானி. அவரே பார்த்த அநேகர் பிரமிப்படைந்தார். Many were astonished when they looked at him. அநேகர் ஆத்தனோடு விஸ்மயங்கொண்டரு. அவருக்கு ரூபம் இல்லை. Because he was marred. ஆத்தனுக்கு ரூப விரல் இல்ல. அவருக்கு ஒரு மனுஷனுடைய ஆக்ருதியும் இல்லை. He did not have the shape or figure of a man. மனுஷன் ஆக்காரவன் அவர் ஒன்றிரல் இல்ல. அவரே கண்டு அநேகர் பிரமிப்படைந்தார். Many were astonished looking at him. அநேகர் அவரனோடு பிரமிசிதரு. அவருடைய சரீரம் பிரமிபிக்கத்தக்க பரிதாப நிலமையில் காணப்பட்டது. His body was seen in such a state that many were astonished looking at him. யாக்கந்தரே அவர் தேஹு அநேகர் நோடி விஸ்மயங்கொள்ளும் தரித்திலே காணல்பட்டது. ஒரு முறைதான் அவரை பார்க்க முடியும். You can look at him just once. உம்மை மாத்திரவே அவர் நோடி சாதிய. அவருடைய சரீரம் 129 சங்கீதம் 2:3 வசனத்தின்படி உழுகிறவர்கள் என் முதுகின் மேல் உழுத படச்சாலுகளை நீளமாக்கினார்கள். அதே போல அவருடைய சரீரம் வாரினால் அடித்து அடித்து உழுதார். Even so, as it is mentioned in Psalm 129 and verse 3, the plowers made long their furrows and they plowed in his back. ஆதரிந்தல் கீர்த்தன 129:3 வாக்கியதெளு பிரகாரவாகி உழுவவனு தன்ன பெனினே மேல் உத்துத்து உதவாத கரைகளை மாடிதரிம்பதாகி அட்டியந்த அவரனு ஒடிதரு ஆரித்தியாகி காணல்பட்டு. ஆனால் அந்த மரணம் மனுஷனுடைய பார்வையில் பரிதாபமாக காணப்பட்டாலும் தேவனுடைய பார்வையில் ஜெயமாக காணப்பட்டது. That death was seen as a miserable death in the sight of man, but it was a glorious one in the sight of God. ஆதரி ஆ மரணவும் மனுஷனுடைய பரிதபிசெல்பட்டதாகிதரு தேவர திருஷ்டியில் மேல்வேளது அனுமதமாக காணப்பட்டது. நாம் இந்த மேல்மையான ரட்சிப்பு பெற்றுக்கொண்டோம். We received the sublime salvation. ஆதரி நம்முலிவாத ரட்சணையினு ஹொந்திக்கொண்டோம். அவருடைய இரத்தத்தினால் நாம் பிசாசை ஜெயித்து ஜெயாளிகளாக ஜீவிக்கிறோம். By his blood we have overcome the devil and we live as overcomers, victors. ஆத இரத்தத்து மூலகவாகி நாம் சைத்தானனு ஜெயிசி ஜெயஷாலியாகி ஜீவிசிதேவி. ஜீவனுள்ள நம்பிக்கையே தேவன் தந்த. The Lord has given us a lively hope. ஜீவனுள்ள நிரீக்ஷணை தேவர் குட்டிதாரி. சரீரமான திரையை இரண்டாக கிழித்து மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள பிரவேசம் நமக்கு தாராளம் கிடைத்தது. Because his flesh was rent in twain, we have access abundantly into the most holy place. தேஹம் பெதிரினு சீலி அதிபைத்ர ஸ்தானக பிரவேசிச்சதின் பாகம் நமக்கு தோரக்கிது. அதே போல இந்த பரிசுத்தவான்களுடைய மரணமும் தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்ட மரணமாக காணப்படுகிறது. அதற்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். Even so, the death of these beloved saints is precious in the sight of the Lord. For that with gratitude shall we all praise God. ஆதரி நீ சந்தர மரண தேவர திருஷ்டியில் அமுலிவாகி காணப்படுதற்காக நாம் எல்லாரும் நம்ம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஆடுறோம். ஸ்தோத்திரம் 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 தலபலா திவில பௌரா மனா திவில பௌரா மனா தலாயில பலம் சடன மனா திவில பௌரா மனா திவில பௌரா சடன மனா தலாயில பலம் சடன மனா தில ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் நல்ல பிதாவே நன்றியோடு மே துதிக்கிறோம். இந்த காலவேளைக்காக ஸ்தோத்திரம். நீர் செய்வதெல்லாம் நன்மைக்காக. நீ தீர்மைக்கு செய்கிற தேவன் அல்ல. நன்மை செய்து பட்டணந்தோறும் கிராமந்தோறும் சுற்றி திரிந்தீர். அதற்காக ஸ்தோத்திரம். நீர் கல்வாரியில் மரித்ததான் அந்த மரணம் எசையா 52:14 வசனத்தின்படி மிகவும் பரிதாப நிலைமையில் காணப்பட்டாலும் அந்த கல்வாரி மரணம் ஜெயத்தின் மரணமாக மாற்றப்பட்டது. அந்த கல்வாரி இரத்தத்தினாலும் மரணத்தினாலும் கர்த்தாவே இன்றைக்கு நாங்கள் இந்த மேன்மையான ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே ஜீவனில் வளர உதவி செய்கிறீர். ஆண்டவரே ஜெயாளியாக நீர் எங்களை மாற்றுகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். உமது சரீரத்தை அந்த கர்த்தாவே பார்க்கும் பொழுது ஆண்டவரே மிகவும் பரிதாப நிலைமையில் காணப்பட்டது. ஆனாலும் உயர்த்தெழுந்த சரீர மகிமையின் சரீரமாக காணப்பட்டது. அந்த மகிமையின் சரீரத்தில் பத்மவல்ல தீபில் யோவானுக்கு நீர் வெளிப்பட்டீர். அதே போல இந்த பரிசுத்தவான்களும் தேவனுடைய சித்தத்தின்படி கதா இப்படிப்பட்டதால் ஒரு மரணத்தை ஏற்றுக்கொள்ள உதவி செய்தீர். இவர்களும் மகிமையின் சரீரத்தில் பிரவேசிக்கும் போது மகிமையுள்ளவராக நாங்கள் காணப்போகிறோம். அந்த நம்பிக்கையில் நாங்கள் இந்த ஆராதனையே நடத்த போகிறோம். ஆண்டவரே எல்லோருடையும் துக்கங்களை மாற்றணுமே, கவலைகளை மாற்றணுமே, பாரங்களை அகற்றணுமே, கேள்விகளை நீர் மாற்ற வேண்டுமே.
ummale ellamal vera oruvanalum yavalude kelvikku padil kodukkalagadu neere ellareyum samadhanapaduthu samadhanathin devan thaame ungale muttil parisuthamaakkuvaraga ungal aavi aathma sarira muluvadum yesu kristu magimeyil velippidumbodhu குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக ஆராதனையை பொருள்படும் ஆசீர்வதியும் அவருடைய வேறுபாடின் மூலமாக துக்கத்தில் இருக்கிறதான அவருடைய வீட்டாருக்காக ஸ்தோத்திரம் அவரை ஆறுதல் படுத்தும் ஆண்டவரே துக்கங்களை அகற்றணுமே மார்த்தாள் மரியாள் குடும்பத்தில் சென்று அவருடைய துக்கத்தை நீர் மாற்றினது போல தேவ சமூகத்தில் இருக்கிற யாவருடையும் துக்கத்தை நீர் அகற்றும் நாங்களும் இந்த விசுவாச பயணத்தை கர்த்தாவே உம்மை மாற்றம் பின்பற்றி உம்மை பார்த்து ஜாளிகளாக மாட இந்த ஓட்டத்தை ஜெயத்துடன் முடிக்க எங்களுக்கும் உதவி செய்யும் ஆராதனை புறப்படுக்கணுமே எல்லோரையும் நம்பிக்கையினால் நிரப்பணமே அதற்காக தாழ்த்தி கரங்களை தருகிறோம் எல்லா பாரங்கள் கவலைகள் வேதனைகள் எல்லாம் நீர் அகற்றுபடியாக ஸ்தோத்திரம் கருத்தில் தருகிறோம் பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆராதனையுடைய துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் நம்முடைய சமூகம் தாரும் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே யாவரும் உட்கார்ந்து முதலாவது கொடுக்கப்பட்டதான பாட்டு தாளில் முதலாம் கன்னட பாட்டு The first Kannada song in the hymn sheet ஹாடின ஹாடலி முதலனே கன்னட ஹாடு
முதலாமது அவர் இருவருடையும் வீட்டாருக்குள்ள சமயம். முதல் சாட்சி சிஸ்டர் கலை செல்வி. Testimonies of the family members. The first testimony, Sister Kalai Selvi. Pastor Victor Mohan's elder sister, brother's daughter. முதலாகி இதுக்கு சாட்சி சமயம். முதலாகி அவர் இப்பதான் குட்டுமந்தவருக்கு சேர்ந்தது சாட்சி. முதலாகி பாஸ்டர் விக்டர் மோகன் அவர சகோதரி கலை செல்வி அவருக்கு சாட்சி அவகாசம். அடுத்த லிசி கோல்டா. The next testimony will be from Sister Nisi Golda. Antaravagi Nisi Golda emari sakshiyu. Stotram kadri parisudha namathuk stotram. Parisudha vaangalin maranam kadri paarvikku arumiya irukkirabadiyal kartharai naan nandriyodu stotrikkiren. இந்த மரணத்தை நான் கேள்விப்பட்டபோது என்னால் சகித்து கொள்ளவே முடியவில்லை. ஆனாலும் தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்ற வார்த்தையின்படி கர்த்தரின் அதிகமாய் பலப்படுத்தினார். ஆண்டவருடைய வார்த்தையை தந்து கர்த்தரின் கிருபையினால் நிறைத்தபடியால் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோதரிக்கிறேன். சித்தபா குறித்து சொல்ல வேண்டுமென்றால் அநேகம் உண்டு. ஆனாலும் நேரம் போதாது. அப்படின்னால் நான் என்னுடைய வார்த்தைகளை சுருக்குகிறேன். என்னுடைய சிறு வயதிலே என்னுடைய பெற்றோர்கள் சித்தவா பற்றி அதிகமாய் விசேஷித்த காரியங்களை என்னிடத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் என்னுடைய சித்தவாவை நான் பார்க்க முடியவில்லை. எப்படியாவது இவரை பார்க்க வேண்டும். இவ்வளோ குணாதிசயங்கள் இவரிடத்துல சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எனக்குள்ள அதிகமான ஒரு ஆசை இருந்தது. என்னுடைய 10ஆம் வயதில் தான் நான் சித்தபாவை பார்த்தேன். அதன் பிறகு ஆண்டவருடைய அன்பை அதிகமாய் ருசிக்க கர்த்தர் எனக்கு கிருபை தந்தார். அவரை முதலாவது நான் பார்க்கும்போது ஒரு தேவ சாயலை போல நான் கண்டேன். எனக்குள்ள அப்போ ஒரு எண்ணம் உண்டானது. சித்தபா போலயே நாமும் மாற வேண்டும் என்றதான ஒரு எண்ணம் எனக்குள்ள அதிகமாய் தோன்றினது. அதன் முதற்கொண்டு நான் ஆண்டவருடைய இயேசுபா ரகசியமாக என் வீட்டில் அப்பா மட்டும் ரசிக்கப்பட்டிருந்ததுனால நான் வெளியே காட்டிக்கொள்ளாமல் அதிகமாக இயேசுபாவிட்ட நான் அதிகமாக ஜெபிப்பதுண்டு.
அப்பொழுது கர்த்தர் அவருடைய வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் என்னோடு அதிகமாக இடைப்பட்டார். அப்பொழுது சியோனின் குறித்ததான ஒரு தரிசனங்கள் சொப்பனங்கள் மூலமாய் கர்த்தர் என்னோடு பேசி என்னுடைய அழைப்பையும் தெரிந்து கொள்வதிலும் கர்த்தர் எனக்கு உறுதிப்படுத்தினார். அதற்காக என் தேவனை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். என்னுடைய ஊழியத்துக்கு வருவதற்கு முதலாவது காரணமே சித்தப்பா தான். அவரை பார்க்கும் போது எனக்கு ஏசப்பா பார்த்த போல தான் எனக்கு தோன்றினது அந்த நாளில். அதன் பிறகு என்னுடைய 20வது வயதிலே இந்த கனமான ஊழியத்துக்கு நான் ஒப்பு கொடுத்தேன். அப்போது சித்தப்பா சொன்னாங்க, நீ சின்ன வயசா இருக்க, இன்னும் ஒரு 2 இயர்ஸ் போகட்டும், அதன் பிறகு நீ வந்து இந்த ஊழியத்துக்கு வா அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் நான் ஏசப்பட்ட பொருத்தனை பண்ணிட்டேன், இந்த இந்த இயர்ல நான் எப்படியாவது வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தரும் ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாக என்னோடு அதிகமாய் எச்சரித்து என்னை நடத்தினார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திருக்கிறேன். அதன் பிறகு எனக்கு நான் ஊழியத்துக்கு எடுக்கப்பட்டேன். நான் அதன் பிறகு வந்து சித்தப்பாவை சந்தித்த பொழுது அவர் என்னிடம் முதலாவது கூறின வார்த்தை, நான் சித்தப்பா இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஊழியத்தில் நீ என்ன இடத்துல எந்த விதத்துலையும் என்னை சார்ந்து கொள்ளக்கூடாது, என்னுடைய ஞாபகமே உனக்கு வரக்கூடாது, முற்றிலுமாக உனக்கு இயேசு தான், வேற யாரும் உனக்கு இல்லை, எதை கேட்டாலும் நீ இயேசுப்பாட்டு தான் கேட்கணும், என்கிட்ட ஒரு சின்ன காரியத்தை கூட என்கிட்ட வந்து கேட்கக்கூடாதுன்னு சொன்னார். அது முதற்கொண்டு நான் அதற்கு முன்பாக நான் ஒன்று மட்டும் உங்ககிட்ட கேட்குறேன், அதை மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்போது என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒரு சின்ன வேதாகமும் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொன்னேன். அப்போ சித்தப்பா சொன்னாங்க, நீ போய் இன்னைக்கு போய் ஜெபம் பண்ணு, கர்த்தர் உனக்கு சின்ன வேதாகமத்தை தருவார் என்று என்னிடத்து கூறிவிட்டார். அதன் பிறகு என்னுடைய பயிற்சி முகாமில் எல்லா திங்ஸும் மாற்றுவார்கள். அப்போது ஏசப்பா எனக்கு சின்ன வேதாகமம் எனக்கு வேணும், சித்தப்பா சொல்லியிருக்காங்க உங்ககிட்ட ஜெபிச்சா ஆண்டு தருவார்னு சொல்லிட்டு, அவர்கிட்டையும் எதையும் கேட்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாங்க, அதனால நீங்கள் எனக்கு அந்த வேதாகமத்தை எனக்கு தர வேண்டும் இயேசுவேன்னு சொல்லிட்டு நான் ஜெபித்து விட்டு நான் என் பிரதிஷ்டிக்காக எல்லா பொருட்களையும் நான் வைத்தேன். அப்போது அமைச்சு எல்லாரிடம் வேதாகமும் கொடுக்கும்போது நான் எப்படி நினைத்தினோ அதே மாதிரியே அந்த சின்ன வேதாகமும் என்னுடைய கையில் நான் வாங்கினேன். அதை நான் பார்க்கும்போது எனக்கு அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இப்படி தான் கர்த்தருடைய கரங்களில் நம்ம ஒப்பு கொடுத்து எல்லா காரியங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்து அந்த வேதாகமத்தை நான் அவரை சந்திக்கும்பொழுது நான் அவரிடத்தில் காட்டினேன். அவர் ரொம்ப மிகவும் சந்தோஷப்பட்டார். இப்படி தான் நீ செய்ய வேண்டும், ஒவ்வொரு காரியத்தையும் ஏசப்பட்டதாக வாங்கி நீ பெற வேண்டும், எந்த மனுஷர்கிட்டயோ எந்த வீட்டார்கிட்ட ஒரு திங்ஸ் கூட நீ வாங்கக்கூடாது, என்கிட்ட நீ ஒரு காரியத்தை நான் வாங்கக்கூடாது, நானும் உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லுவேன். அப்போ எனக்கு சொல்லி கொடுத்தார் ட்ரைனிங் பீரியடில். அது முதற்கொண்டு அவர் எனக்கு இதுவரைக்கும் என்னுடைய உடுத்தின் பகுதியில் ஒரு சின்ன பின்னு கூட எனக்கு கொடுத்ததில்லை. எனக்கு பணத்தை கன்வென்ஷன் டயத்தில் என்னதில் காணிக்க கொடுப்பாரு. அந்த காணிக்கை கொடுத்து விட்டுட்டு அவர் சொல்லுவார், முதலாவது நீ இதை எடுத்துக்கொண்டு நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்பார். எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இதை நீ கொண்டு போயிட்டு அங்குள்ள இன்சார்ஜ் பிரதர் சிஸ்டர்ஸ்கிட்ட கொடுக்கணும், அங்குள்ள சென்டர் பாஸ்டர் அம்மச்சிட்டு கொடுக்கணும், நீ பணத்தை கையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னார். அதன்படியே இந்நாள் வரைக்கும் கர்த்தர் பணம் என்னுடைய கையில் வைக்காதபடிக்கு கர்த்தர் என்னை மட்டுமாய் பாதுகாக்கிறார். அவருடைய ஜெப ஜீவியத்தை குறித்து சொல்ல வேண்டுமானால் எனக்கு எப்பாவது ஒரு வருஷத்தில் ஒரு 3 டைம் அப்படி எடுப்பார். அப்போ எடுத்து என்னிடத்துல பேசும்பொழுது அவர் அவருடைய வார்த்தையில் பார்க்கும்போது எந்த ஒரு அனாவசியமாக எந்த ஒரு காரியத்தையும் பார்க்க முடியாது. ஏசப்பா பற்றி மட்டும்தான் அவர் என்னிடத்துல பகிர்ந்து கொள்வார். ஆண்டவர் என்ன பேசினாரு, நீ எவ்வளோ நேரம் ஜெபிக்கிறேன், வேதாகம் வாசிக்கிறியா, பரிசுத்தவான்களுக்கு கீழ்ப்படுகிறியா, நடந்து போகிறவங்களுக்கு இழைப்பாறுதலாக இருக்கிறியா, அப்படி தான் என்னிடத்துல விசாரிப்பார். அப்போ நான் உனக்கு ஒரு சின்ன ஸ்டடி தரேன், இதை நீ எழுதி ஒவ்வொரு நாளும் இதை பயிற்சிக்க வேண்டும் என்று என்னிடத்துல சொல்லுவாங்க. அதன்படியே நான் அவர் எப்போ ஃபோன் எடுத்தாலும் என்னுடைய கையில் ஒரு டைரியும் ஒரு பெண்ணை வச்சுப்பேன். அப்போது அந்த ஸ்டடி எல்லாமே நான் எழுதி கொள்வேன். அப்போ கர்த்தர் என்னை எப்படிலாம் நடத்துகிறாரோ அந்த பாதை குறித்து அப்படியே அந்த வார்த்தைகளில் இருக்கும். அதை நான் பார்க்கும்பொழுது என்னால் சகிக்கவே முடியாது. இப்படி ஒரு தேவ மனுஷன் நம்முடைய குடும்பத்திலிருந்து ஆண்டவர் தெரிந்து கொண்டாரே என்று எனக்கு அது ஆனந்த கண்ணீர் வரும். அதன் பிறகு என்னுடைய பிரதிஷ்டின் காரியத்தில் பார்க்கும்போது அவர் எனக்கு அடிக்கடி சொல்லுகிறதான ஒரு காரியம், வீட்டாரோடு எந்த விதத்திலையும் தொடர்பு உனக்கு இருக்கக்கூடாது,
அவர்களோட நீ பேச கூடாது ஃபோன் பண்ண கூடாது இல்லனா அவங்களோட காரியத்தை உங்களுடையதுல சொல்லுவாங்க நீ பாரப்படுவே ஊழியத்தை ஆண்டவர் மனதின்படி நீ செய்து நிறைவேற்ற முடிக்க முடியாது அதனால நீ வீட்டாரோட கான்டாக்ட் இருக்க கூடாது என்று எனக்கு எப்பலாம் ஃபோன் எடுக்கறாரோ அப்பலாம் என்னிடத்துல சொல்லுவாங்க அதன்படி நானும் அதிகமாக அவங்களோட பேச மாட்டேன் நான் அது மாதிரி நிறைய காரியங்கள் பிரதிஷ்டையில் ஜெபஜெவி காரியங்கள்லாம் எனக்கு சொல்லி தந்தாரு நம்ம எதற்காக வந்திருக்கிறோம் நம்ம ஜனங்களுக்காக ஜீவனை கொடுக்க தான் வந்திருக்கிறோம் நம்ம ஜீவனை நம்ம எந்த விதத்தில் அதை சேமித்து வைக்கக்கூடாது நல்ல ஜெபத்தில் போராடி ஜெபிக்க வேண்டும் ஆத்மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க அவங்களுக்காக நீ ராக்காலங்களில் அவங்களுடைய பெயர்லாம் எழுதி வைத்து உன்னுடைய கட்டலில் வைத்து நீ எப்போதும் உன்னுடைய கட்டலில் அந்த நேம்ஸ்லாம் இருக்கணும் சீஃப் பாஸஸ் நேம்ஸு சென்டர் பாஸஸ் நேம்ஸு பிலீவர்ஸு எல்லா ஒர்க்கர்ஸ் எல்லாருடைய நேம்ஸும் நீ ஒவ்வொரு நாளும் நீ வாசித்து ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும் தனிப்பட்ட விதத்தில் நீ இதை செய்ய வேண்டும் கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார் என்று என்னோட அதிகமாக என்னோட பேசுவார் அவரிடத்துல பேசும்போதெல்லாம் எனக்கு பெரிய இலைப்பாறுதலை நான் உணர்ந்திருக்கிறேன் சமீபத்தில் கூட அவர் வியாதிப்பட்டார் இந்த பெங்களூர் சென்டரில் வந்து நான் அவர் இடத்துல எந்த ஒரு கருத்து சொல்லலை நான் பரமக்குடி கன்வென்ஷனுக்காக போயிட்டு இருக்கும்போது அங்குள்ள மதுரை சிஸ்டர்ஸ் என் இடத்துல சொன்னாங்க பாஸ்டுக்கு முடியல உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொன்னேன் அது உடனே நான் வந்து அமைச்சிட்ட பெர்மிஷன் கேட்டு சித்தப்பாவுக்கு ஒரு ஃபோன் எடுத்துக்கிற முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்ட பொழுது அவங்க உடனே எனக்கு எடுத்து கொடுத்தாங்க அப்போ நான் வந்து அவரோட தொடர்பு கொண்டேன் அப்போ அவர் என் இடத்துல பகிர்ந்த ஒரு காரியம் கர்த்தர் என்னை மரணத்தை ஜெயிக்கும்படியாய் கர்த்தர் எனக்கு உதவி செய்தார் என்று இடத்துல சொன்னார் நான் உடனே சந்தோஷப்பட்டேன் அதிலேயே மறைத்து போயிருந்தால் அதில் ஒரு நல்ல ஒரு சாட்சி இருந்திருக்காது ஆனாலும் கர்த்தர் அந்த மரணத்தை ஜெயிக்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்தார் அதற்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் அவர் போனதான அந்த பாதையில் பிரதிஷ்டை ஜபஜீவியம் இப்படிப்படிதான நல்ல காரியங்கள் நல்ல குணங்களை நானும் பெற்று இந்த ஊழியத்தில் சந்தோஷமாய் என்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றி முடிக்க நீங்கள் யாவரும் ஜபிக்குமாறு என்னுடைய சாட்சியை முடிக்கிறேன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சாட்சி சொல்றவங்க தயவு செய்து சுருக்கமாக சொல்லுங்க அதுக்கு அடுத்த சண்முகம் கர்த்தருடைய பஸ்நாமத்துக்கு ஸ்தோத்திரம் கர்த்தர் கூட இந்த நேரம் நித்தினதவிக்க ஸ்தோத்திரிக்கிறேன் எனக்கு இவர் ஒரு பெரிய அப்பாவா இருந்தார் ஆனால் அவிக்குரிய பகுதியில் எனக்கு ஒரு நல்ல தகப்பனாய் காணப்பட்டார் என்னுடைய ஊழியத்தின் நாட்களில் அவர் போனதான காரியங்களை குறித்து நான் கேள்விப்பட்டது உண்டு அதிகமாக நான் அவரோடு பேசினது கிடையாது ஆனாலும் அவர் போன பாதைகளை குறித்து நான் அதிகமாக கேள்விப்பட்டது உண்டு அதன் அதை போனதான பாதையில் நாமும் போக வேண்டும் என்று நானும் வாஞ்சி கொண்டு அந்த சியோனுக்கு என்று நானும் அழைப்பு பெற்று ஊழியத்துக்கு கனமான ஊழியத்துக்கு வர உதவி செய்தார் அவரோடு நான் இருந்ததான நாட்கள் மதுரையில் நான் ட்ரைனிங் முடித்து மதுரைக்கு போகவும் அவர் அங்கே வந்து இரண்டு காலமாக ஊழியம் நான் மதுரையில் ஊழியம் செய்யும்போது அவரோடு கூட இருந்ததான நாட்கள் மிகவும் கொஞ்சம் அவர் அதிகமாக ஜெப காரியங்களில் உண்மையுள்ளவராகவும் அவர் எங்களுக்கு ஜெபிக்கிறதான வேத 6 மணி ஜெபங்களை ஜெபிக்கிற வார்த்தைகள் எங்களுக்கு மிகவும் ஆறுதலாய் காணப்படும் அவர் பிரேசிங்கில் உண்மை உள்ளவராயிருந்தார் முடியாத நேரத்திலும் கூட பிரேசிங்கில் கனம் பண்ணக்கூடிய தகப்பனாய் காணப்பட்டார் அவர் ஜெபத்திலையும் ஜோரத்தில் இருந்தாலும் கூட வந்து 6 மணி ஜெபமானாலும் சரி சாயந்தரம் 6 மணி ஜெபமானாலும் சரி நைட் பிரேசிங் ஆனாலும் கண்டிப்பாக வந்து கலந்து கொள்வார் அந்த காரியத்தில் எங்களுக்கு தகப்பன் முன்மாதிரியாய் அங்கே காணப்பட்டார் இந்த லாக்டவுன் நாட்களில் நாங்கள் சோர்ந்து போனதான வேலையில் ஃபாஸ்டிங் ப்ரேயர் வைத்து அங்கே பிலீவர்ஸ்க்கு கொரோனாவில் கஷ்டப்படுற நேரத்தில் சொல்லி எங்களை ஆறுதல் படுத்தி எங்களுக்கு உற்சாகப்படுத்தி எங்களும் அவரோடும் நாங்களும் சேர்ந்து ஜெபிக்கக்கூடியதான காரியங்களை கற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்தார் அவர் போனதான பாதையில் நானும் சென்று அவரோடு கூட சிகையுணையில் காணப்பட நீங்கள் அவரை ஜெபிக்குமாக்கி கொண்டு சாட்சி சண்முகம் அடுத்த சிஸ்டர் செல்வி கர்த்தருடைய பிரசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் அடியனையும் கூட இந்த பிரசுத்தவன்கள் மத்தியிலேயும் மகா பெரிய சபையிலேயும் இயேசுவை குறித்து என்னுடைய அண்ணன் பாஸ்டர் விக்டர் மோகன் அவர்களை குறித்து இந்த இடத்திலே சாட்சி சொல்ல தேவன் எனக்கு செய்த இந்த ஸ்லாக்கியத்துக்காக நான் தேவனை மறுபடியும் ஸ்தோத்தரிக்கிறேன் நாங்கள்
இயேசு கிறிஸ்துவை அறியாத ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்து வளர்க்கப்பட்டோம். என்னுடைய தகப்பனார் அந்த ஊரிலே ஒரு பெரிய மனுஷனாக இருந்தபடியால் அந்த அங்கே இருக்கிறத ஹிந்து டெம்பிள், அதில் இருக்கிற எல்லா சிலைகள் படம் எல்லாம் என்னுடைய அப்பா அங்கே வாங்கி கொடுத்தது தான். அப்போது அவ்வளோ வைராக்கியமாக இந்தியிலே நாங்கள் காணப்பட்டோம். என்னுடைய அண்ணன் கூட அப்படி வைராக்கியமாக இருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகா பெரிய கிருபையினால் எங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் ரட்சித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் மூன்று சகோதரர்கள். என்னுடைய பெரிய சகோதரர் அவர் சண்டே கிளாஸ் ஹெட் மாஸ்டராக இருந்து கடைசி நாட்களில் இந்த பெருங்குற்று என்ற ஒரு ஃபெய்த்தோம் இருக்கிறது எங்களுடைய நேட்டிவ் பிளேஸ், அங்கு அவர் மறித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது பாஸ்டர் விக்டர் மோகன். மூன்றாவது நான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய அண்ணனை குறித்து சொல்ல வேண்டுமானால் இன்று பத்தாவது பல மணி பல நாட்கள் பல மாதங்கள் நான் அண்ணனை குறித்து அதிகமாக பேசிக்கொண்டிருப்பேன். என்னுடைய அலுவலகத்தில் கூட என்னுடைய அண்ணனை குறித்து நான் சாட்சி சொல்வேன், இவர் இப்படி இருந்தார் இப்படி ஆகினார், இப்படி பல சாட்சிகள் சொல்லுவோம். இருப்பினும் குறிக்கப்பட்ட நேரம் எனக்கு கொஞ்சம் காலம் குறிக்க கொடுக்கப்பட்டதுனால என்னுடைய சாட்சியை நான் சுருக்க விரும்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பள்ளி பருவத்திலே நான் என் அண்ணன் சைக்கிள் செல்வோம். என்னுடைய மூன்று அண்ணன்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் அண்ணன் ஏற்றி கொண்டு போவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஸ்கூலில் எங்கள் அண்ணன் தான் கிளாஸ் ஃபஸ்ட் இருப்பார். ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் அப்பெல்லாம் கொடுப்பாங்க, தட் இஸ் இன் 870s. அதில் 400 and 10 out of 500 அதில் வாங்குவார். அதில் ஏ பீன் போட்டிருந்தேன். என்னென்னா ஏ பீன் போட்டிருக்கேன்னு கேட்டேன். அதில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரு டை போயிடுச்சு, ரெண்டு ஸ்டூன் ஆகும், அப்படி அப்படி நிறைய வாங்குவார். ஸோ மோஸ்ட் ஆஃப் த டேஸ் மோஸ்ட் ஆஃப் இது யூ வில் கெட் ஃபஸ்ட் ப்ரை ஃபஸ்ட் ரேங்க் இன் த ஸ்கூல்ஸ். இஸ் வெரி பிரில்லியன்ட் அண்ட் ஆல்சோ வெரி இன்டெலிஜென்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை முடித்து கல்லூரி முடித்தார். கல்லூரியில் அண்ணன் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடித்தார். முடிச்சுட்டு வேலைக்காக ஜஸ்ட் லைக் தட். அப்போ இந்த பீரியடில் எங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் நிறைய இருக்காங்க இங்கே பெங்களூரில். என்னுடைய சித்தி சித்தப்பா அக்கா தங்கச்சி நிறைய இருக்காங்க இங்கே. ஸோ அவங்க வீட்டுக்கு வருவார். அவங்க எல்லோரும் வந்து கிறிஸ்து இயேசு தெரிந்தவர்கள். என்னுடைய அக்கா சொன்ன மாதிரி, சாட்சி சொன்ன மாதிரி அவங்க ப்ரேயரில் உட்கார மாட்டார். அப்போ அவங்க கம்பல் பண்ணி உட்கார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இயேசுவை பற்றி எங்கள் மாமாலாம் சொல்ல சொல்ல அவர் இயேசு ஏற்றுக்கிட்டார். அவரும் ஒரு 1 month எங்களுக்கு அந்த 1 or 2 months அங்கே பீரியட் முடிஞ்சு எங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது பைபிளோடு வந்தார். வந்தபோது பைபிளை வந்து பைபிளை வச்சுட்டு இயேசுசாமி பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டார். எங்களுக்கு துக்கமாக இருந்தது. அப்போது இயேசு தெரியாததுனால ஏன் இப்படி நாங்கள் வேலைக்கு அனுப்பிச்சா நீங்கள் இயேசு பற்றி சொல்கிறீங்களே அப்படின்னு. என்னுடைய அண்ணன் தான் அந்த எங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் இந்த வில்லேஜ். ஏதோ வேலை கிடைச்சா நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கருத்திருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அண்ணன் சுவிசேஷம் சொல்கிறது, அங்கே இருக்கிற வியாதிஸ்திரிகளை ஜெபம் பண்ணுறது, இப்படி நிறைய அது நூற்றுக்கணக்கான சாட்சி. அது எதை சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. இப்போ கருத்திருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் உடனே ஒன்று மட்டும் சொல்லிவிட்டு 1 or 2 months 2 incidents மட்டும் சொல்லிவிட்டு கர்த்தர் எப்படி எங்கள் குடும்பத்தை என்ன ரட்சித்தார், எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருத்தரையும் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எப்படி ரட்சித்தார்னு அதை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு நாள் நான் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கேன். ஊருக்கு வரும்பொழுது வீட்டுக்கு வரும்பொழுது எங்கள் வீட்டை சுற்றி ஒரு 30 பேர் அப்படியே இருந்தாங்க. என்ன வீட்டில் நிறைய 30-40 பேர் இருக்காங்களே வீட்டில் என்னன்னு கேட்டேன். உங்கள் சித்தி மறிச்சிட்டாங்க அப்படின்னாங்க டைடு. நானும் அங்கே இந்த தெருவிலிருந்து சித்தியை ரொம்ப நேசிக்கிறதுனால அழுதிட்டே வந்தேன். சித்தி மறிச்சிட்ட உடனே அந்த இந்து பிரகாரம் கோக்னட் இது பண்ணுவாங்க, உடைப்பாங்க. அந்த கற்பகாரம் குடித்து அந்த இந்து சடங்காச்சாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள்லாம் சுற்றி அழுதுட்டுருக்கோம். அண்ணன் வந்தாரே, நான் இவங்களுக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ண போகிறேன், எல்லோரும் அழாது இருங்கனாரு. எங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்போ நாங்கள் யாரும் ரட்சிக்கப்படல. சரி ஜெபிச்சுட்டு போட்டோம், செத்துட்டாங்க ஜெபிச்சுட்டு போட்டோம் அப்படின்னா அண்ணன் முட்டி போட்டு ஜெபம் பண்ணார். வித்தின் ஃபியூ செகண்ட்ஸ் ஷீ ஸ்டுட். அவங்க 6 மாதமாக அப்படியே படுத்துகிட்டே இருந்தாங்க. எல்லோரும் செத்துட்டு மறைச்சிட்டான்னு சொல்லிட்டு ஐ திங்க் இட்ஸ் 1979. ஆமாம், 79 or 80. அப்புறம் தான் நாங்கள் கொஞ்சம் விசுவாசம் வந்தது. ஐயோ கடவுள், இவ்வளோ அண்ணன் ப்ரேயர் பண்ணுறாரு, எழுந்து நிற்கிறாங்களே எழுந்து உட்கார்றாங்களே அப்படின்னு எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு விசுவாசம் வந்தது. அதுக்கு முன்னாடி எனக்கு இயேசுவை பிடிக்காது, எங்களுக்கு யாருக்குமே இயேசு பற்றி தெரியாது. அதனால் எங்களுக்கு அது நம்பிக்கையே இல்லை. கண் முன்னே இதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு ரியலே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இப்படி ஒரு தேவன் இருக்காரா?
ஒருத்தர் ஜெபம் பண்ணுறாரு, அதுவும் அண்ணன், வேற யாருனாலும் எனக்கு தெரியாது மந்திரம் பண்ணுவான்னு நினைப்பேன். என்னுடைய அண்ணன் இப்படி பண்ணும் பொழுது ஐ காட் வெரி குட் ஃபெய்த் இன் கிரைஸ்ட் ஜீசஸ். செகண்ட் இன்சிடென்ட்னா, அந்த ஊரில் இன்னொரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருந்தார் என்னுடைய நேட்டிவ் வில்லேஜில். அவர் நல்ல ஜாதகம் எழுதுவார். அந்த ஜாதகத்தின் பிரகாரம் கரெக்டாக அவர் இஸ் அபவுட் 80 இயர்ஸ். இந்த நாளில் இந்த மந்தில் நான் கரெக்டாக மறிச்சிடுவேன் எழுதியிருக்காரு. அவருக்கு ஒரே பையன், அவர் ஒரு மந்திரவாதி. அப்போ சொன்னார் கரெக்டாக அந்த டேரில், அண்ணனுக்கு ஃப்ரெண்டு அவருக்கு ஒருத்தர் இருந்தார், இவர் விக்டர் மோகனை கூப்பிட்டு ஜெபம் பண்ணுங்க, அவர் மரணத்திற்கு அவர் வந்து ப்ரேயர் பண்ணால் சரியாயிடும். அதே மாதிரி அண்ணா அவர் வீட்டுக்கு போயிருக்காரு. அவர் சொன்னார், நாங்கள் இந்து, நாங்கள் மந்திரம் வைப்போம், நீங்கள் வந்து ஜிங்கெல்லாம் ஜெபம் பண்ணக்கூடாது, அந்த கத்தி வச்சு கொத்தி கொலை பண்ணிவிடுவேன்னு சொன்னார். அண்ணன் சிரிச்சிட்டு, எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, இயேசு ஏற்றுக்குங்க, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இந்த அப்பாவுக்கு உயிர் கொடுத்துட்டாருன்னா நீங்கள் இயேசு கிறிஸ்து அப்படின்னா என்ன ஏற்றுக்கு, இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அவர் வந்து வீட்டுக்கு வந்ததுக்குள்ளே அவங்களுடைய சன் வந்தார், மந்திரவாதி வந்துட்டார் எங்கள் வீட்டுக்கு. வந்துட்டு எங்கள் அப்பா சுகமாயிட்டார், ஏஞ்சி உட்கார்றாரு. இந்த இன்சிடென்ட்லாம் கண்ணுக்குள்ள கண்ணு எதிர்க்க இங்கே பார்க்கும்பொழுது, இப்படி ஒரு கடவுள் இருக்காரா, இப்படி ஒரு தேவன் இருக்காருன்னு நாங்கள் எல்லாரும் இயேசுவார். அப்போ தான் இயேசு நேசிக்கார், இயேசுவை ருசித்தோம், டேஸ்ட் பண்ணி இயேசு கிறிஸ்து இயேசு ஒவ்வொருத்தரும் நாங்கள் ஃபேமிலியில் ஜஸ்ட் லைக் தட் வி ஹவ் நாட் அக்செப்டட் கிரைஸ்ட், வி ஹவ் டேஸ்டட் இன்ச் பை இன்ச் த்ரூ ப்ரேயர்ஸ் ஆஃப் மை பிலவ்ட் பிரதர். ஸோ வி ஹவ் அக்செப்டட் லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட், க்ளோரி டு காட். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்புறம் எங்கள் அண்ணனை ஊழியத்துக்கு எடுத்துட்டாங்கன்னு சொன்னார். என்ன இருந்ததுக்குள்ளே எவ்வளோ ஊழியத்துக்கு போகிறீங்க அப்படின்னு எனக்கு அப்போ தெரியாது. அப்புறம் அங்கே நானும் வயல்வெளியில் பேசிட்டு இருக்கோம் நானும் அண்ணனும். அப்போ ஒரு போஸ்ட்மேன் வர்றாரு, போஸ்ட்மேன் அது யாருக்கும் தெரியாது. போஸ்ட்மேன் ஒரு கவரை டெலிவரி பண்ணுறாரு. அந்த கவரை பிரித்து பார்க்கும்போது அதில் அண்ணனுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கு இந்தியன் பேங்க்கில், 79. அப்போ சொன்னார், தம்பி இந்த கேரத்தை யாருக்கும் சொல்லாதே, அப்பா அம்மாலாம் ரொம்ப துக்கப்படுவாங்க, அண்ணெல்லாம் துக்கப்படுவார், ஏன்னா இவ்வளோ நாள் பொறுத்து எனக்கு வேலை கிடச்சிருக்கு, ஒரு இந்தியன் பேங்க் நல்ல ஜாபு. அப்போ சொன்னார், அவர் அண்ணன் சொன்னார், எனக்கு உள்ளத்துக்கு எடுத்தாச்சு, நான் நாளைக்கு போகிறேன், பிசாசு இன்றைக்கி இந்த ஆர்டர் கொடுக்குது அப்படின்னு என் கண் முன்னே கிழிச்சார். என்ன அப்படி கிழிக்கிறீங்க, என்ன கர்த்தர் என் மூலம் ஒன்று ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது பிசாசு கொடுக்குற ஆசீர்வாதம் தேவையில்லை. நான் உள்ளத்துக்கு போனால் குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் இருக்கும், இந்த ஊருக்கு ஆசிரியர், மக்களுக்காக ஆசிரியர் இருக்கும், ஆத்மாவை பாதுகாக்க. அவர் நிறைய பேசினார், எனக்கு அப்போ புரியல, உபதேசம் நிறைய சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படியா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் குடும்பத்துக்கு, எங்கள் குடும்பம் எல்லோரும் கிறிஸ்துக்குள் வர எங்கள் அண்ணன் ஒரு எக்ஸாம்பிளாக இருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எந்த சாட்சி சொல்கிறது எதுன்னு தெரியல, நிறைய சாட்சி இருக்குது. எங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனையோ கஷ்டமோ இதெல்லாம் வரும்பொழுது நான் அதனால தான் ஜீசஸ் தான் நினச்சிட்டு இருப்பேன். ஏன்னா இவர் கடவுள் கூட இருக்கிறதுனால இவர் தான் எனக்கு ஸ்ட்ரெயிட் அவே வாட் எவர் ஈ ஸ்பீக்ஸ் காட் வில் ஹியர். ஸோ ஐ ஹவ் வெரி க்ளோஸ் கனெக்ஷன் வித் ஹிம். தோ இஸ் அவே ஃப்ரம் மை ஹவுஸ் எவ்ரி நவன் தென் ஐ யூஸ் டு ரிமெம்பர் மை பிரதர் ஒன்லி இன்ஸ்ட் ஆஃப் கிரைஸ்ட். அதனால இன்னும் கருத்து இப்போ எடுத்துட்டாருன்னு தான் தெரியல. ஏன் நீ உன் பிரதரை நினச்சிட்டு இருக்க, நீ ஏசாமி என்ன நினைக்கலையேன்னு எடுத்துட்டாருன்னு சமயத்தில் ஃபீல் பண்ணுவேன். கண்டவரே அண்ணன் அதிகமாக நினைச்சிட்டு இருந்தேன், அதனால் எடுத்துட்டியோ ஒன்று சாரி சோத்திரம். என்னென்ன காவிக்குள் விதத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தார். பரிசுதவனங்களை பற்றி சொல்லுவார், ஜெய ஜீவத்தை பற்றி சொல்லுவார். நான் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லும் பொழுது, ப்ராப்ளம் சொல்லும் பொழுது அவர் தேவ வசனத்தை பேச ஆரம்பிச்சிடுவார், ஸ்தோத்திரம் சொல்லிட்டேருன்னு சொல்லுவார். கர்த்தர் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி ஒன் ஹவர் ஒரு 100,000 ஸ்தோத்திரம் சொல்லு அப்படின்னு. நீ தனியாக இருந்து ஜெபம் பண்ணுன்னு. அது ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எங்கள் அண்ணன் எங்களுடைய லைஃப்பில், எங்களுடைய ஃபேமிலி லைஃப்பில், எங்கள் குடும்பத்தையே அவர் எங்களுக்கு ஆறுதலாக இருந்தார். இந்த சென்ஸ் இதெல்லாம் நாங்கள் அவரை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், அவரும் பேச மாட்டார். ஏதாவது எக்ஸ்ட்ரீமாக எங்களால் அவருக்கு தெரியும், ஊழியத்தில் இருக்கார், அதுலேயும் நிறைய ஊழியத்தில் நிறைய காரியங்கள் இருக்கும். அதனால் வி வில் நாட் டிஸ்டர்ப் அட் ஆல், வெரி ரேர்லி வில் டிஸ்டர்ப். அந்த ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணும்பொழுது ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும், அது உடனே சால்வ் ஆகிடும். அதனால் என்ன ரொம்ப தெய்வ சுகத்தை பற்றி சொல்லுவார். அவருக்கு என்ன சின்ன கஷ்டங்களும் இது இது வரைக்கும் எங்கள்ட்ட சொன்னதில்லை. அவருக்கு யார் மூலம்லாம் தெரியும், அண்ணனுக்கு இப்படி ஆயிடுச்சு, சம்படி எல்ஸ் வில் டெல். அது மாதிரி இது ஊழித்தில் இது வரைக்கும் இந்த 40 வருஷத்தில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஊழித்தை பற்றி ரொம்ப மென்மையாக சொல்லுவார், அவருடைய இந்த ஜீவியத்தை பற்றி ரொம்ப மென்மையாக சொல்லுவார்.
உபதேசத்தை பத்தி மேன்மையா சொல்லுவாரு, பிரசுதானங்களை பத்தி மேன்மையா சொல்லுவாரு. இது மாதிரி ஒரு ஊழியம் உலகத்திலேயே இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்கள் அண்ணன் மூலம் எல்லாத்தையும் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிஞ்சிட்டோம். அதுக்கு எங்கள் அண்ணன் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய வேலையை குறித்தோ, என்னுடைய பிள்ளைங்களே காரியங்களை குறித்தோ நாங்கள் எதுக்கும் கவலைப்பட்டதில்லை. ஏதாவது இயேசுமிட்ட சொல்லுவோம், அண்ணன் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, நீ எதையும் யாரையும் கேட்கக்கூடாது, உனக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு நான் முட்டி போட்டு ஜெபம் பண்ணுவார். எஸ் காட் ஹஸ் ப்ரூவ்ட் எவ்ரி திங் இன் மை லைஃப். தேங்க்யூ வெரி மச். கிறிஸ்துவானங்களுடைய கிருபை அவர் மூலம் இருந்தது. கிறிஸ்துவங்களுக்கு கனிவாக இருந்தாங்க. அதனால் இந்த ஊரே ஜனங்கள், ஊரில் இருக்கிற ஜனங்கள்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அண்ணன் சென்ற வழியில் அண்ணன் செய்த ஜீவியத்தை, அண்ணன் அந்த பொறுமை, ஜப ஜீவியம், அந்த கான்சிக்ரேட்டட் லைஃப், டெடிக்கேட்டட் லைஃப். ஒரு செகண்ட் பேசின உடனே போயிடுவார். அதோடதான் எங்கள் காரியம் 40 வருஷத்தில் ஒரு நாள் கூட எங்கள் வீட்டுக்கோ எங்களுடைய காரியங்களுக்கோ அவர் வந்ததில்லை. இருந்தாலும் எங்களால் கர்த்தர் செய்வார். உங்கள்கிட்ட இருக்கிற ஊழிக்காருக்கிட்ட, அங்கே இருக்கிற ஊழிக்காருக்கிட்ட நீங்கள் ஜெபம் சொல்லுங்கள். பாஸ்டர் என்னோட எதிர்பார்க்க ரைட்டண்ணா சோத்திரம். நாங்கள் சொல்லுவாங்க, இங்கே இருக்கிற ஊழியக்காரங்கள்லாம் அவங்க தாங்குவாங்க எங்களை, அவங்க எங்களுக்காக ஜெபிப்பாங்க. கர்த்தர் இப்படியாக எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், என்னுடைய சிஸ்டர்ஸ் எல்லாரையும் கர்த்தர் ரட்சித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய அண்ணனுடைய மரணம் கேட்கும் பொழுது என்னால் தாங்க முடியல. இப்படி ஒரு மரணம் ஏன் சம்பவிச்சு ஆண்டவரே, அண்ணவங்கிட்ட 40 இயர்ஸ் இருந்தார், எனக்கு கஷ்டப்பட்டேன். அப்புறம் கொஞ்சம் திங்க் பண்ண, பாஸ்டர் சொன்ன மாதிரி நம்மெல்லாம் அது திங்க் பண்ண தேவையில்லை. கர்த்தர் நம்முடைய கர்த்தர் அவருக்கு எடுத்துட்டார். அவ்வளோதான் ஸ்தோத்திரம். அண்ணன் சென்ற அந்த அண்ணன் போல நான் ஜீவிக்க, எங்கள் பிள்ளைகள் ஜீவிக்க, எங்கள் குடும்பம் உற்றார் உணர்வு எல்லாரும் அது போல ஜீவித்து, இயேசு கிறிஸ்துவை போல நாங்களும் அவருடைய பரலோக ராஜ்யத்தில் காணப்பட ஜீவிக்கும்படி எங்கள் குடும்பத்திற்காகவும், எங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் பிள்ளைகள் ஒருவரும் ரட்சிக்கப்படாதவங்க நிறைய இன்னும் இருக்காங்க, அவங்களுக்காக நீங்கள் எல்லாரும் ஜீவிக்கணும் கேட்டு இந்த அருமையான இந்த தருணத்தை கொடுத்த இந்த பாஸ்டர்ஸ், இந்த சபைக்காக சாட்சி முடிக்கிறதுக்கு ஸ்தோத்திரம். சிஸ்டர் செல்வி, அதுக்கடுத்த சிஸ்டர் சரளா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த மகா பெரிய சபையிலே என்னவர் சாட்சியார் எடுத்தன கிருபிக்கா அவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். விசேஷமாக பாஸ்டர் விக்ரமகன் பாஸ்டரை பற்றி சாட்சி சொல்ல தந்த கிருபிக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். பாஸ்டருடைய தம்பி மனைவி நான், அவருடைய தம்பி மனைவி என்று சொல்வதில் நான் பெருமைப்படுகிறேன். பாஸ்டர் நான் எங்களுடைய மேரேஜ் ஆகிட்டு பாஸ்டர் 4 இயர்ஸ் எங்களோடு பேசவில்லை, எனக்கு தெரியாது. அப்போது எங்கள் அம்மா சிபிஎம்ல இருந்ததுனால செங்கம் ஜெயாம்மா எங்களுடைய அம்மா அப்போது சொல்லுவாங்க, அவர் உப்பிரதிஷ்டில உண்மையா இருக்கிறாரு, குடும்பத்தோட பேச மாட்டாரு, யார் வீட்டுக்கும் வரமாட்டாரு, நீதான் போய் அவர்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. அப்போது 4 இயர்ஸ் கழிச்சு என்னுடைய எக்ஸாம் பேங்க் இன்டர்வியூக்காக நான் அவரிடம் எங்கள் அம்மா கொண்டு போய் ஜெபித்து வந்தாங்க. இந்த கர்த்தர் தானமே, கர்த்தருக்கு சித்தமானால் நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் உனக்கு இந்த வேலையை தருவார் என்று சொன்னார். அந்த ஒரு ஜபத்திலே எனக்கு கர்த்தர் தானே அந்த இந்தியன் பேங்க்லேயே ஒரு வேலையை கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். விசேஷமாய் அவரை பற்றி சொல்லணும்னா, ஏன் என் சிஸ்டர்ஸ் எங்கள் குடும்பத்துக்கு அவர் ஒரு ஜபத்துக்கு எங்களை வந்து ஒரு சாட்சியாக கொண்டு போனார். அவர் வந்து ஊழியக்காரர்களுடைய வார்த்தைகளை கர்த்தர் நிலைப்படுத்துவார் என்பதற்கு எங்கள் குடும்பத்திலே அநேக சாட்சிகள் இருக்கிறது. முதல் சாட்சி என்னுடைய தங்கச்சி மகன் +2 முடித்து விட்டு பாஸ்டர்கிட்ட வந்து, பாஸ்டர் முடிச்சிட்டான், 495 வாங்கியிருக்கிறான், அவன் டாக்டருக்கு போகணும் கேட்குறான் பாஸ்டர்னு என் தங்கச்சி சொல்லி ஜெபிக்கும் போது, அப்போ அவர் சொன்னார். அப்போ ஜெபிக்கும் போதே சொல்லிட்டாரு, ஸ்டான்லியில் மெடிக்கல் காலேஜ் டாக்டர் சீட்டு கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரேன்னு சொன்னார். அப்போ என் பையன் சொன்னான், பெரியமா நான் இன்னும் ஒன்றுமே பண்ணல, அதுக்குள்ளேயே பாஸ்டர் பெரியப்பா எனக்கு ஸ்டான்லியில் டாக்டர் கிடைக்குன்னு சொல்லிட்டாரு, சான்ஸே இல்லை பெரியமா அப்படின்னு சொல்லிட்டான். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு சரி ஜெபிச்சுட்டே இருக்கும்போது அவனுக்கு ப்ரைவேட்டில் போயிட்டு கிடச்சிது, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் கிடச்சி 4.5 lakhs கொண்டு போய் ஃபீஸ் கட்டிட்டு வந்துட்டா. அப்பொழுது நாங்கள் சொன்னோம், பாஸ்டர் எதுக்கு இந்த மாதிரி சொன்னாருன்னு தெரியலையே, நம்ம அந்த வார்த்தையை வச்சு ஜெபம் பண்ணுவோம், ஊழியக்காரர்கள் வார்த்தையை கற்று கனப்படுத்துவார்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து முழங்கால் படிட்டு பாஸ்டர் சொன்ன வார்த்தையை வைத்து சேண்டில் அவனுக்கு கொடுத்தபடியால் சோத்திரம் ஆண்டவரே, கொடுத்தபடியால் சோத்திரம் என்று சொன்னோம். அப்பொழுது நீங்க பொருத்தனைகள் செய்துவிட்டு அவர்கிட்ட கேட்கும் போது உனக்கு கர்த்தர் நிறைவேற்றுவார் என்ற ஒரு வசனத்தை கொடுத்தார். உடனே என் தங்கச்சி அதை பொருத்தனை பட்டுவிட்டு அது கேட்கும் போது கர்த்தர் தானுமே அவனுக்கு 3rd listலே அந்த ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ்லேயே அவனுக்கு MBBS சீட் கிடைக்க கிருபை செய்தார். உடனே அந்த 4.5 lakhs வாங்கிட்டு வந்து கடவுளுக்காக அவங்க கொடுக்கும்போது கர்த்தர் அப்போது எங்கள் குடும்பத்தில் எங்கள் பிள்ளைகளை எங்கள் சிஸ்டர்ஸை பார்த்தாலும் பயங்கரமாக சந்தோஷப்படுவார். ஒவ்வொரு காரியத்துக்காகவும் நீங்கள் முட்டி போட்டு ஜெபிக்கிறீங்க, உங்கள் தாய் உங்களை
எவ்வளவு அருமையாக வளர்த்து வைத்திருக்கிறார் என்பதற்கு மறுபடியும் சொல்கிறேன், பாசம் எங்களோடு குடும்பத்தோடு பேசுறது என்னுடைய மகள் மூலியமாக தான். எங்க மகள் 10th படிக்கும் போதுதான் அவளை பாஸ்டர் பெரியப்பா என்று கூப்பிட்டு பாஸ்டரிடம் பேசினால், பாஸ்டருக்கு அவருக்கு பெரியப்பா என்று கூப்பிட்டதோட பிரதர் என்று கூப்பிட்டால் அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆனா எங்க மொத்தங்களா சொல்லிதான் என் டாக்டர் வந்து ஃபர்ஸ்ட் என் மகள் அவளை பெரியப்பா என்று கூப்பிட்டாரு. அப்பொழுது அவள் மூலியமா தான் எங்கள் குடும்பத்திலே பாஸ்டர் எங்களோடு பேச ஆரம்பிச்சார். எங்க வீட்டுக்கு வரமாட்டாரு, என்னுடைய தாத்தா மாமனார் மாமியார் இருந்தாங்க, அவர்களை வந்து பார்க்கல, டெத்துக்கு வரல, எல்லாரும் சொல்லுவாங்க உங்க மகன் வரவில்லையா என்று. ஆனால் அவர் ஒருத்தருக்கு பதிலா 10 பேரை அனுப்புவார். எல்லா பாஸ்டர்ஸ் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாரும் வந்து எங்க தாத்தாக்கு மாமனாருக்காக ஜெபிப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க உங்களுக்கு ஒரு மகன் இல்லைனாலும் நாங்கள்லாம் இருக்கிறோம்னு சொல்லிட்டு. எப்படிதான் பாஸ்டர் மற்ற விஷயத்தை கேட்டு தெரிந்து கொள்வார். கர்த்தர் ஒவ்வொரு காரியத்துக்காகவும் நாங்க கேட்கும் போது முதலில் உங்களுடைய பிரதர்கிட்ட உங்க சிஸ்டர்கிட்ட ஃபர்ஸ்ட் அங்க போய் சொல்லிட்டு தான் எங்ககிட்ட வரணும்னு சொல்வார். எதுவுமே நாங்க டைரக்டா நாங்க அவர்கிட்ட ஃபர்ஸ்ட்ல போக மாட்டோம், சொல்லிவிட்டு போகும்போது தான் அவர் சந்தோஷப்படுவார். அது மாத்திரமல்ல, எங்க அம்மா வியாதியா இருக்கும் போது 3 நாள் சாப்பிடாமல் பேசாம இருந்தாங்க. அப்போ வியாதிக்கு சுகம் கொடுக்க தேவன் பாஸ்டர் எனக்கு தெரியும். பாஸ்டர் ஜெபத்தை கேட்டு எங்க குடும்பத்துல நிறைய வியாதிகள் நிறைய சுஸ்தமா இருக்குது. சரி, கடைசி நேரத்துல பாஸ்டர்கிட்ட ஜெபிப்போம்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாஸ்டர் ஜெபித்து போராடி எங்க அம்மாவை பேச வச்சார். அப்போ எங்க அம்மா சொன்னாங்க, பாஸ்டர் நான் 3 நாள் சாப்பிடாம பேசாம இப்படியே போயிடணும்னு நினைச்சேன், ஆனா நீங்க ஜெபம் பண்ணி என்ன பேச வச்சுட்டீங்க பாஸ்டர்னு சொன்னாங்க. அந்த பாஸ்டர் பேச்ச போட்டு ஆடியோ எடுத்து தாங்க டெய்லி அந்த கேஸ் அந்த இது ரெக்கார்டு போடுக்கும் போது எங்க அம்மா சாப்பிட ஆரம்பித்தார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தனமே இதற்கும் பாஸ்டருடைய அடக்காராதனைக்கு வந்திருக்கும் போது எப்போதுமே பாஸ்டர்ட்டு இருந்து ஃபோன் வராது, எப்போது வரும் அப்போ சந்தோஷப்படுவோம் நாங்க. அன்னைக்கு பாஸ்டர் எனக்கு ஃபோன் வந்தது, அன்னைக்கு சாட்டர்டே நாங்க லீவா இருக்கிறதுனால தம்பி எங்க இருக்கிறான் அப்படின்னு கேட்டாரு. சோ தம்பி பாஸ்டர் அவர் கிளம்பிட்டு இருக்கிறாரு அங்க டெத்துக்கு, அங்க கேள்வி அடையார் வராரு பாஸ்டர். ஓ சரி சரி, நானும் அங்கதான் போறேன்னு சொன்னார். அப்போ பாஸ்டர் பார்த்துட்டு 5:30 அவர் அனுப்பிச்சுட்டு பாஸ்டர் இவரு வீட்டுக்கு வந்தாரு. சரின்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு மனசுக்குள்ள தோணுச்சு, இவ பாஸ்டர் வந்து போறாரு பேசலாமேன்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டா 8:30 இருக்கும் நான் போன் எடுத்தேன். பாஸ்டர் கொஞ்சம் நல்லா பேசிட்டே வந்தாரு. அதற்கு ஆராதனை பத்தி சொன்னாரு, ஜபத்தை பத்தி சொல்லிட்டு அப்புறம் இந்த பிள்ளைகளை பத்தி. அப்பதான் எங்களை கேட்டாரு, என் பையன் இப்போ MS படிச்சுட்டு இருக்கிறான், அவனை பத்தி கொஞ்சம் கேட்டாரு. அவனு நல்லா கத்தர் அவனுடைய வாஞ்சிய அறிந்தார், கத்தர் அவளுக்கு நல்லது செய்தாருட்டு. பாஸ்டர் இவ்வளவு நாள் கேட்காம இன்னைக்கு கேக்குறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்ட. அப்படியே தங்கச்சி கூட பேசிட்டு இருந்தாரு, அவ்வளவு நேரம் பேசிட்டு நாங்க வச்சோம் திரும்ப அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் 9:28 போன் பண்ணாரு எடுக்கல, 10:30 போன் பண்ணாரு எடுக்கல, 12:15 போன் பண்ணும்போது அது அவுட் ஆஃப் ஆர்டர்னு வந்துச்சு. அப்போ வந்து ஒரே கவலையாயிடுச்சு, எப்பவுமே போய் ரீச்சுன்னு மெசேஜ் கொடுப்பாரு, ஏன் போன் வரலன்னு கோயம்புத்தூர் இருக்கிற என் டாக்டர் ஷீபா கிட்ட சொன்னோம். ஷீபா நீ அப்பா பெரியப்பாக்கு ஃபோன் பண்ணி கேட்டு சொல்லு, ஏன்னா அவன் மெசேஜ் கொடுப்பாளேன்னு சொல்லிட்டு சொன்னோம். ஆனாலும் எந்த ரிப்ளையும் வராதனால எங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஒரு 1:00 இருக்கும், எங்களுடைய மாமன் மகன் பாஸ்டர் சாம்சன் பாஸ்டர் திருச்சியில் இருக்கிறான். எங்கள் பாஸ்டர் அவர் ஃபோன் பண்ணு, அக்கா அண்ணாக்கு என்னவோ தெரியல கேட்டிங்களாக்கா விஷயம் தெரியுமான்னு கேட்கும்போது தான் தெரியுது. ஆனாலும் நாங்கள் எங்கள் ஹஸ்பண்ட்டை வந்து எதுவுமே சொல்லலை. அவர்கிட்ட சொல்லாமல் நாங்கள் சைலண்டாக இருக்கும்போது 6:30 அவர்கிட்ட மொபைல் கொடுத்த உடனே மொபைலில் ஃப்ளாஷ் நியூஸில் பார்த்துட்டு அப்பொழுதுதான் அவருக்கு தெரிந்தது. ஆனாலும் கடைசி நேரத்தில் கர்த்தர் அவரோடு கூட இருக்கவும் அவரோடு பேசவும் கர்த்தர் எங்களை கிருபை செய்தார். அவருடைய பாதையையும் அது முட்டி போட்டு ஜெபம் பண்ணுறது, முட்டி மூளை சாதிக்காதது முட்டி முழங்கால் சாதிக்கும்னு சொல்வார். அது போல அந்த முழங்கால நாங்கள் ஜெபிக்க அந்த முழங்காலை ஜெபித்து நாங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்தார். அவருடைய எல்லா வாஞ்சையும் அவர் எப்படி எங்களை நடத்தினாரோ எப்படி நாங்கள் இருக்கவேன்னு நினைத்தாரோ அதை கேட்டுமே நாங்கள் கீழ்ப்படிந்து கடைசி வரலையும் முடி மரணம் முடிவடைந்தும் அவருடைய வார்த்தையை கேட்டு நாங்கள் ஒவ்வொருவரும் ஜீவிக்க நீங்கள் யாவரும் எங்களுக்காக ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டு சாட்சியை முடிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அடுத்த சிஸ்டர் சரளா, அதுக்கடுத்த சிஸ்டர் அருள் மலர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாங்கள் நிற்பதும் நிர்மலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய கிருபையே. சித்தப்பா எனக்காவது விக்ரமகன் பாஸ்டர், எங்க அப்பா பெரியவர், இவர் ரெண்டாவது, இன்னொருத்தர் சண்முகன் சித்தப்பா, 3 பேர் கத்தரை அறிந்த நாளிலிருந்து எனக்கு இவர் சத்தியத்தில் அதிகமாக என்னை வழி நடத்தினார். ஃபோன் பண்ணி கேட்கும்போது கூட எப்படி இருக்கம்மான்னு தான் கேட்பாரு. நல்லா இருக்கேன் பாஸ்டர், கர்த்தருடைய கிருபையில்
பிள்ளைங்களை நீங்க நீ எப்படி வளர்க்குறீ நீ எப்படி நடந்துக்கிறியோ அது மாதிரி தான் பிள்ளைங்களை இருப்பாங்கன்னு சொல்வாரு. பிள்ளைங்களை வந்து நீ நல்லா நடத்தணும், சத்தியத்துலதான் வழி நடத்தணும்னு வேற. இப்படி காலையில எலும்பி சோத்திரம் பண்ணணும் பசங்களுக்காக, நீ தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாரு. விழித்திருந்து ஜெபிக்கணும், குடும்பத்துக்காக ஜெபிக்கணும்னு சொல்வாரு. தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத, கர்த்தருக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்வாரு. இவ்வளோ கஷ்டத்தின் பாதையில் போகும்போது கூட, அவர்கிட்ட சொல்லி அழும்போது கூட, தேவன் தேவனுடைய வார்த்தையை சொல்லிதான் எங்களை ஆற்றி தேற்றுவார். இரண்டு பிள்ளைகளும் டென்த் படிக்கிறதுல இருந்து கூட அவர்கிட்ட தான் சொல்லுவேன் எல்லா விஷயத்தையும். பிள்ளைங்க இப்படி பண்றாங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட நல்லா பேசுவாரு. அவங்கள அதிகமானே பிள்ளைங்க அவர்கள் அவரை தான் அதிகமா நேசிப்பாங்க ஆண்டவரை விட. ஏன்னா அவ்வளோ அதிகமாக சிரிப்பாரு பிள்ளைங்களோட. சின்ன சின்ன கதை சொல்லுவாரு, அந்த கதை அது கதைப்படி ஆண்டவர் அந்த பிள்ளைகளோட பேசி கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவருக்குள்ள அதிகமா பலப்படவும் பிள்ளைகளை வழி நடத்தவும் கர்த்தர் அவர் மூலமா எங்களுக்கு கிருபை செய்தார். 12th முடிச்சதும் பெரியவளை எங்க சேர்க்கறதுன்னு தெரியலன்னு சொல்லும்போது கர்த்தருடைய சித்தம் என்னவோ அது நடக்கும், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கன்னு சொன்னார். அப்படியா, நாங்கள் இவ எங்கேயும் ஹாஸ்டலில் தங்க முடியாது, வெளியில் தான் போகணுன்றா. ஆனாலும் கர்த்தர் அவளை வழி நடத்துவார், நீ சமாதானத்தோடு இருன்னு சொன்னாங்க. அப்படியா, நாங்கள் வேலூரில் ஊழியம் செஞ்சுருக்கும் போது அப்பொழுது இவளையும் கொண்டுன்னு போய் வேலூரில் காலேஜில் சேர்த்தோம். அப்படியா, அந்த இவ அவரை தான் சார்ந்திருப்பாரு, கத்தரை சார்ந்திருக்க மாட்டார். எது வந்தாலும் அவருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இப்படி இருக்கு ஹாஸ்டல்ல அப்படின்னு சொல்லுவா. தைரியமா இருக்கணும், கத்தரை தான் உன்னை நடத்துவாரு. நீ கத்தர் ஜெபிக்கணும், தனியா இருக்கும் போது ஜபந்தான் உனக்கு ஆறுதல் தரும். ரொம்ப அழுதா எங்களை விட்டு பிரியறாரு, ஒரே ஆள் எங்களால தாங்க முடியல. நேத்து காலையில கிளம்பி நாங்க ஆம்பூர் வந்தோம், வந்தோம் உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. நான் எப்படியாவது எங்க சித்தப்பா பார்த்தே தீரணும்னு சொல்லிட்டேன். உள்ள போயிட்டேன் நான், மாற்றில போய் பார்க்கும்போது என்னால தாங்கிக்கவே முடியல. சாரி, ஃபுல்லாக பிளட்டு இங்கே எங்கள் பசங்களும் கத்துறாங்க, கத்தி அழணும் என்னை விடுமான்றாங்க. ஆனாலும் கத்துறேன், அங்கே இருந்து கடைசி வரைக்கும் அவரை வழி அனுப்பிட்டு இன்னைக்கு காலையில் தான் நாங்களும் கிளம்பி வந்தோம். கத்தர் கிருபை அவர் சென்ற பாதையில் நாங்களும் நடக்கணும். எங்களுக்காக யாவரும் ஜெபிக்கும். சரி, சாட்சியம் முடிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவது. அடுத்த அருள் மலர், அதுக்கு பிறகு பாஸ்டர் விக்டரோட குடும்பத்தால் எல்லாரும் கூட சேர்ந்து ஒரு பாட்டு பாடுவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னையும் இங்கே ஒரு சாட்சியாக நிறுத்தினபடியால் என் தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் பாஸ்டர் விக்டர் மோன் அவர்களை தெரியும், என்னுடைய சிஸ்டர்லாவோட பிரதர்லாம் அவர். நாங்கள் ரொம்ப நாட்களாக நாங்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கிட்ட பேசுனதே கிடையாது. ரொம்ப வருடங்கள் பேசவே மாட்டார், ரிலேஷன்ஸ்லாம் பார்க்க மாட்டார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. யாரும் வரக்கூடாது, அவர்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னே சொல்லுவாங்க. ஆனாலும் நாங்கள் கன்வென்ஷன் இருமுடியர் போகும்போது ரொம்ப நாட்கள் வருஷங்கள் கழித்து அவரை போய் பார்த்தோம். என்ன நன்றாக இருக்கிறீர்களா அப்படின்னு தான் கேட்பார். உடனே நான் கர்த்தருடைய கிருபையில் இருக்கிறோம்னு சொன்னால், ஆ சரி, உடனே ஜபிக்கட்டுமா என்ன காரியங்கள் அந்த கண்டதெல்லாம் பேசவே மாட்டார். எதுவுமே எதை குறித்தும் கேட்கவும் மாட்டார். ஜபிக்கிறேன், கர்த்தர் செய்வார், கர்த்தர் மேலே நம்பிக்கையாயிருங்கள். எங்களுடைய காலேஜில் எங்கள் பையன் படித்து கொண்டு இருக்கும்பொழுதும் அவனோட அடையாறு சென்டர் பாஸ்டாக இருக்கும் பொழுது அங்கு சென்று ஜபித்து விட்டு வருவான். அவனுடைய குறைகளை அவனுடைய அவரிடம் சொல்லி ஜபித்து விட்டு வருவான்.
அப்போ சொல்லுவார் அவனுடைய எல்லாவற்றையும் என்கிட்ட சொல்லுவான். என்னென்னு என்னென்னா எதுலுமே சொல்ல மாட்டார், எல்லா காரியங்களும் கொடுத்து என்னோடு பேசுவானவன் அப்படின்னு தான் சொல்லுவார். பேசுறே அவனுக்காக நான் ஜபித்து கொண்டிருக்கிறேன், நல்ல பையன், தேவன் நடத்துவார் அவ்வளோதான் சொல்லுவார். அதுபோல் பாஸ்டர் தாவீத் பாஸ்டர் எங்களுக்கு தெரியும், திருவண்ணாமலையில் ஊழியம் செய்யும் பொழுது நாங்கள் அங்கே செல்வோம், அங்கே பார்த்துருக்கிறோம். அவரும் ரொம்ப அன்பாக எங்களோட நல்லா இருக்கீங்களா ஸ்தோத்திரம், நல்ல சிரித்த முகத்தோடு அமைதியான ஒரு சாந்த குணம் உள்ள ஒரு ஒரு முகத்தை நாங்கள் பார்க்க முடியும். அவர்களுடைய பிரசங்கங்களெல்லாம் நாங்கள் கேட்டு எவ்வளோ நாங்கள் எங்களுடைய பகுதிகளிலே தெரிந்திருக்கிறோம். இப்பொழுதும் நாங்கள் வரும்பொழுது கூட அவருடைய பாஸ்டரோட பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டே வந்திருக்கும் பொழுது எப்படி உங்களை கனம் பண்ணுவார்னு சொன்னால் தாழ்மையாக இருக்க வேண்டும், தாழ்மையை தான் தேவன் விரும்புவார். அந்த முழு இதுவரையுமே அந்த தாழ்மை அப்பொழுது நான் யோசித்தேன், ஏசப்பா நாங்கள் அந்த ஒரு தாழ்மையை கூட அணிந்து கொள்ளவில்லையே, எப்போது வந்தாலும் நாங்கள் எங்களுக்கு கோபம் வந்தாலும் நாங்கள் வந்து உடனே பேசி விடுகிறோம், ஒரு ஒரு மனத்தாழ்மை இல்லையே, இன்னும் நாங்கள் திருந்தனமே ஏசப்பா, இவ்வளோ இதாகியும் எவ்வளோ பிரசங்கம் கேட்டும் நாங்கள் திருந்தாதவர்களாக இருக்கிறோமே, எங்களுக்குள்ளே அந்த ஒரு குணத்தை தாரும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இனி பாடல்களையும் அந்த பிரசங்கத்தையும் கேட்டுதான் நாம் ஜீவிக்க வேண்டும் என்று என் இருதயத்தில் தேவன் என்னோடு பேசிக்கொண்டே வந்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, அவருடைய மகள் ஒரு சாட்சி அனுப்பியிருக்கிறாள், அதையும் நான் படிக்கிறேன். Praise the Lord. Due to some situations, I am unable to make it to Bangalore and currently in Coimbatore. I knew I had to testify about my peripa in his funeral, but never even in my dreams I realized that it would come this much soon. I can surely say that I received everything from God only because he left everything for God. My testimony is going to be huge, and I had spent too much time with my peripa. He was not just a father figure to me, but much more than that. He was my confidant, my best friend. I used to share each and everything with him. It would not be a conversation between a pastor and a believer. It would be like friends. I can talk anything and everything for which he would patiently listen and advise me. Till 15 years of my age, I did not have much connection with him. I just knew him as my father's elder brother who ministers the Lord. Till then, even he had not spoken too much or been close with any of the family members. But during my 10th standard, I grew closer to him. For all of my exams, he would earnestly pray for me and told me that I should remove my jewels if I get school first. Deep in my heart, I thought I would definitely not get that rank, and I said okay. Surprisingly, I got school first in 10th, and on the same day I removed my jewels. Since then, I started getting attached to him and our church principals. I got district first in my 12th and even got medical seat in KMC, Chennai. But he told me not to accept it and asked me to apt for engineering. I obeyed his word and went for engineering counseling. From the time I went into my counseling till I got that one seat which was available for the house I desired, he was on his knees praying to God. All throughout my college days, he guided me with the word of God. He taught me how to overcome world and temptations during my adulthood. I have shared so many things with him, not even with my parents. Not even once he judged me, but constantly telling me about the love of God. I successfully completed my graduation and got placed in a good company. Then came the church for my partner. This is the most important phase a girl's life. How and with whom she settles her life decides the rest of her life. My parents were searching for a partner for a long time, but I did not get peace. I heard for any of the alliances that came for me. In fact, they decided to church in other churches as well. But I was very adamant in getting married to a TPM believer who knows the love of Christ and has been both water and spirit baptized. Every day I would call him and cry, and he would console me saying, God will definitely not let me down. Out of a sudden one day, I got my husband's profile who matched with everything I deserved in my heart. I am also blessed with such loving in-laws. It's because of his prayer for me. When I had any problems or confusions, the next minute I would call him and vent out everything, and he would ask me to just say praise the Lord for 1 hour daily, and when I praise, I could see all of the problems vanishing away. He used to share his testimonies like how God used to tell him about the transfers beforehand.
He used to jokingly say that only through me he gets to know the current generation mindset. I will never seen him talk so loudly. He was always patient. Many used to say that he was strict, but to me he was more than a friend with whom I can talk anything and everything. I must definitely talk about the concentration he had for the Jesus and this ministry. Finally, he got to know who Jesus in this Bangalore city and how marvelously God had made him the center person of the same city. I jokingly told him that now I am the believer of his church and has to come home and pray for that. He replied, God would help me preserve my consecration, and by the time you come back to Bangalore, I would be gone from this place. Now I understand that this is what he meant. Even to the very end, he preserved his consecration, for which I praise the Lord. Last few days, here he suffered both physically and mentally in the Lord, and only Lord was comforting him. He shared so many things to me. Last month when I spoke to him, he told me, I have an assurance that if I died today, I would go to Jesus. I worry and pray for the people here. He loved each and every one of the believer here. I apologize in his behalf if he was hurt anyone, but I am certain that he would not have done it purposefully. He was a man who did only what God asked him to do. He was obedient to the pastors above him, and he used to do everything only as per their advice. He cannot come back, but I hope to see him one day along with my Jesus. Till then, I should follow his preachings and footsteps, and he caught up in the coming of the Lord. I request all of you to pray for me and my family so that God heals our pain. Praise the Lord. கத்திரிவிதமாக எல்லாம் அவர் வந்து என்னுடைய மகளையும் நாங்கள் இங்கே பெங்களூரில் கொடுக்கும் பொழுது இங்கே வந்து ஜபிக்க வரும்பொழுது ஒரு ஹாஃப் அன் அவர் என் மகள் சொல்கிறார், ஃபோன் பண்ணி ஒன்றுமே சொல்லணுமோ, ஒரு குட்டி பிரசங்கம் எங்களுக்கு எடுத்தார், எப்படி ஜீவிக்கணும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கொடுத்து எங்களுக்கு சொன்னார். அவ்வளோதாம்மா, அவர் எது பேசுவார், இது தானே பேசுவார், அதுதான் எங்களுக்கு நல்ல அட்வைஸ் பண்ணார் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுடைய சிஸ்டர்லாம் அவங்களுடைய ஷீபாவும் இப்போ சாட்சி சொன்ன அனுப்புனதை, ஷீபாவும் இங்கே தானே இருக்கிறார்கள், இந்த ஃபைத்தமுக்கு தான் வருவாங்க. கதை தான் எல்லா காரியத்தையும் கர்த்தர் பொறுப்பெடுக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அதுக்கு பிறகு நம் மகிமைக்குள் பிரவேசித்த பாஸ்டர் தாவீதினோட வீட்டார் சாட்சி சொல்லுவார்கள். முதல் சாட்சி பிரதர் இயேசுதாஸ். அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர் தளத்து அழகாய் நிற்கும் யார் இவர்கள். ஒரு தாளந்தோ, ரெண்டு தாளந்தோ, ஐந்து தாளந்தோ உபயோகித்தோ, சிறிதானதோ பெரிதானதோ பெற்ற பணி செய்த முடித்தோர். அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர் தளத்து அழகாய் நிற்கும் யார் இவர்கள். உயர்வினிலும் தாழ்வினிலும் ஊக்கமாக ஜெபித்தவர்கள். அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர் தளத்து அழகாய் நிற்கும் யார் இவர்கள். தானிமா
பார்த்தாலும் விசுவாசத்தை காத்தவர்கள் அழகாய் நிற்கும் யார் இவர்கள் திரளாய் நிற்கும் யார் இவர்கள் சேனை தலைவராமேசுவின் பொற்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள் சேனை தலைவராமேசுவின் பொற்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள் Praise the Lord யேசுதாஸ் தாவீதன் குடும்பத்தை சார்ந்தவர் கத்திரோடி பரிசுநாம சூத்திரம் இந்த வேளையில கூட தேவன் எனக்கு உங்களை சாட்சி சொல்ல தேவன் தந்ததான கிருபிகளுக்காக நன்றியோடு ஸ்தோத்திருக்கிறேன் நான் ரசிக்கப்பட்டதான காலங்களில் சிறு வயதிலேயே என்னுடைய தாய் தகப்பன் எல்லாம் இழந்துட்டேன் நான் ரொம்ப அனாதியாய் இருந்து ஒன்றில்லாத காணப்பட்டேன் சரி நான் உலகத்தில் ஜீவிக்கிறது தப்பு நான் செத்து போல அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலைக்கு போனேன் அந்த நேரத்தில் தேவன் வந்து என்னை தொட்டு இந்த ரட்சிப்புகளை கற்று கொண்டு வந்தார் கொண்டு வந்த பிற்பாடு அந்த தற்கொலையினுடைய எண்ணம் மாறிவிட்டது அதன் பிற்பாடு இந்த பரிசுத்தவான்கள் ஐக்கியத்தில் வந்து சேர்ந்தேன் சேர்ந்த பிற்பாடு நான் நினச்சது ஒரு காரியம் ஒரு ரட்சிக்கப்பட்டுதான் ஒரு பொண்ணு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி மனதில் நினைத்தேன் அதுக்காக போராடி கூட நான் ஜெபிக்க கிடையாது ஆனால் தேவன் என்னுடைய வாஞ்சையை நிறைவேற்றி தந்தார் கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்படிப்பட்டதான சூழ்நிலை இருக்கும்போது தான் தாவீதின் குடும்பத்தில் கூட எனக்கு ஒரு இடம் கிடைச்சது என்று சொன்னது போல் எங்கள் மாமனார் குடும்பத்தில் 6 பேர் பசங்க 6 பேர் பொண்ணுங்க 6 பேர் 4 பேரத்தில் ஒரு தலைப்பையும் வந்து ரட்சிக்கப்படாமலே இறந்துட்டார் 2வது பையன் ரட்சிக்கப்பட்டு கத்தருக்குள்ள மறுத்தார் அடுத்தது 3 பொண்ணுங்க இருக்கிறாங்க கடைசி தாவீது இருக்கிறார் இந்த 3 பேரில் சின்ன பொண்ணு தாவீதோட கடைசி பொண்ணு அது ஊழியத்துக்கு வந்தது அது ஊழியத்துக்கு வந்த பிற்பாடு பாஸ் தாவீதும் ஊழியத்துக்கு வந்தார் இது சிறு வயதிலேயே எனக்கு ஒரு எண்ணம் இப்படி ஊழியத்துக்கு போயாச்சு ஏன் நமக்கும் கூட ஒன்று இருந்த நாமும் கூட ஒரு பொண்ணும் கூட கிடைச்சா நம்ம கூட ஊழியத்துக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாவீதோட அக்காவை தான் நான் கல்யாணம் முடிச்சது எனக்கு 2 பொண்ணு அந்த 2 பொண்ணில் 1 பொண்ணு ஊழியத்துக்கு என்று ஆண்டவர் கொடுத்துட்டேன் கத்தர் எடுத்துட்டார் ஊழியத்தில் தாவீதோட சின்ன கடைசி பொண்ணு வந்து 30 ஆகி இறந்துட்டாங்க தூத்துக்குடியில் அவர் இவர் தாவீது ரொம்ப ஒரு ஆவிக்குறிதான ஜீவியத்தில் ரொம்ப ஒரு நல்ல நிலவத்தில் இருந்தார் சண்டே கிளாஸ் படிக்கிறதுலேயும் மற்ற காரியங்கள்லேயும் எல்லாவற்றிலும் உண்மையாக இருப்பார் எனக்கு பிடித்ததான ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னால் என்ன சொன்னாலும் கீழ்ப்படிவார் அது ஒன்று தான் யார் சொன்னாலும் சரி தட்டவே மாட்டார் அப்படிப்பட்டதான ஒரு நல்ல நான் சின்ன பையனாக இருக்கும்போதே தம்பி தம்பின்னு தான் கூப்பிடுவேன் அப்படிப்பட்டதான சூழ்நிலையில் இருக்கிறதான ஒரு நல்ல சுபாவத்தை நான் அவர்கிட்ட பார்த்தேன் அதனால் இந்த இப்படிப்பட்டதான இந்த செய்தி நான் கேட்கும்போது கத்தர் இந்த இடத்துல கைவிட்டாரோ கத்தர் ஏன் இப்படி செய்தார் அப்படிங்கிறதான ஒரு கேள்வி எனக்குள்ள எழும்புச்சு எழும்பும்போது என்னால் என்னென்ன விளங்காத அளவுக்கு எனக்குள்ள ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்தது அப்போது
சரி இது தேவனுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது அதனால தான் இப்படி நடந்திருக்குது தேவனுக்கு தெரியாது நம்மளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சோத்திரம் பண்ணி விட்டுட்டு நேற்று செய்தி கேட்ட உடனே அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வந்தோம் கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் இவருடைய சின்ன வயசில் பாஸ்ட்டு மிட்டன் மோகன் பாஸ்ட்டு கூட பொள்ளாச்சியில் இருந்தார் பொள்ளாச்சியில் இருக்கும்போது நாங்கள் அங்கே பொள்ளாச்சிக்கு விசுவாசிகளாக போனோம் அங்கே போனோம் ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் அப்போ ரொம்ப கண்டிஷனாக இருந்து எங்களை ஆவிக்குரியதான ஜீவியத்தில் ரொம்ப வளர்ச்சி எடுத்தார் இவர் பாஸ்ட்டு என்னுடைய பிள்ளைங்க சண்டே கிளாஸ் படிக்கும்போது எங்கள் பெரிய பொண்ணை பிடிச்சி காதை பிடிச்சி நிமிண்டி நீ ஒழுங்காக நல்ல சண்டே கிளாஸ் படிக்கணும் அப்படி சொல்லி நூற்றுக்கு நூறு மார்க் வாங்க உதவி செய்தார் அப்படியெல்லாம் ஒரு ஆவிக்குரியதான தகப்பு மார்களுக்கு இவங்கள ஒன்றா ஒரு பொள்ளாச்சில் இருக்கும்போது தான் தாவீது ராஜா ஊழியத்துக்கு வந்தார் ஊழியத்துக்கு வரும்போது அவங்க ஒன்றா இருந்தது போல் இன்றைக்கும் கூட அவங்க ஒன்றா மரணத்துக்கு கூட இனம் இணை பிரியாத அளவுக்கு கத்திரிக்குள்ள போய் சேர்ந்துட்டாங்க உண்மையிலேயே அது நினைக்கும்போது பரிசுத்தவான்களுடைய மரணம் கத்தருடைய பார்வையில் அருமையாக இருக்கிறது ஒருவேளை நமக்கு அது துக்கமாக வேதனையாக இருக்கலாம் ஆனால் தேவனுடைய பார்வையில் அது ஒரு விலையேறப்பட்டதான காரியம் அப்படினால உண்மையிலேயே எனக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பொண்ணு கத்தருடைய கிருபையில் ஊழியத்தில் இருக்குது முன்னால் இருக்கிறாங்க கத்திர அவங்களுக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள் நாங்களும் இந்த பரிசுத்தவான்கள் ஐக்கியத்தில் நிலையாக நின்று கத்திரிக்கு பிரியமானவர்களாக ஜீவித்து அவருடைய வருகை நாள் காணப்பட நீங்கள் யாவரும் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டேன் சிறிய சாட்சியம் முடிச்சுக்கொள்ள கத்திரிக்கு சோத்திரம் அடுத்த சிஸ்டர் மரியம்மாள் அதுக்கு அடுத்த சிஸ்டர் மேரி சோத்திரம் என்னையும் கூட இந்த இடத்துல ஒரு சாட்சியா நிறுத்தினுடைய நன்றியோடு சோதிக்கிறேன் அவருடைய நாட்களில் இருந்து கூட நாங்கள் ஆறு பேர் இருக்கும் பொழுது நாங்கள் எங்களுக்கு ஒரே தம்பி என்று சொல்லி நாங்கள் தம்பி என்று சொல்லிதான் நாங்கள் கூப்பிடுவோம் எல்லாரும் ஆனால் தம்பி தம்பி என்று சொல்லி கூப்பிடும் பொழுது அவங்க எல்லாருமே தம்பி என்று தான் கூப்பிடுவாங்க ஆனால் தம்பிங்க பொழுது அங்கு எங்களுக்கு சர்ச்சில் இருக்கிற பாஸ்டர் மகளும் கூட இல்லை நான் ஒரு பேர் சொல்கிறேன் நான் கோயில் பிள்ளையன்னு சொல்லி கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க அவர் கோயில் பிள்ளையன்னு சொல்லும் பொழுது நாங்கள் எங்கள் அம்மா கூட பேசுவாங்க என்ன கோயில் பிள்ளைன்னு கூப்பிடுவீங்க ஐயோ அவங்க சர்ச்சுக்கு போயிடுவாங்க வேண்டாம் அப்படி சொல்லாதீங்க அப்படிம்பாங்க அப்புறம் ஒரு நாள் எங்கள் அம்மா சொப்பனம் கண்டுட்டும் கூட அவள் உழைத்துக்கு போகணும் நான் சொப்பனம் கண்டேன் நீங்கள் யாருமே தம்பி கிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்பொழுதும் கூட நான் நினச்சேன் சரி நானும் சொல்லலை அதே மாதிரியே நான் மறைச்சு வச்சுருந்தேன் அப்புறம் ஒரு பொழுது வாலிபர் கூட்டத்துக்கு வரும் பொழுது அவங்க வந்து உழைத்துக்கு போகணும்னு சொல்லி எல்லாம் இது பண்ணி வரும் பொழுது அந்த சர்ச்சுக்கு வந்துட்டு இரும்புலியூரில் வரும் பொழுது அவங்க ட்ரெஸ் எல்லாம் மாறி எல்லாம் காணாமல் போய்விட்டது ட்ரெஸ் மாற்றுறதுக்கும் கூட ஒரு துணி கூட இல்லைங்க அப்பொழுது நினச்சேன் என்ன பண்ணுறது இந்த துணி மாற்றுறதுக்கும் கூட துணி இல்லையே எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க பெட்டியோட என்ன செய்கிறது அப்படின்னு அப்போ என் தங்கச்சியோ நூலித்துக்கு வந்திருந்த அது யாரோ கிட்ட வாங்கி துணி மாற்றுறதுக்கு எல்லாம் துணிகெல்லாம் மாற்றி கொடுத்தாங்க அந்த துணியை மாற்றிட்டு வந்து அப்போ போனாலும் துணியே போனாலும் பார்த்தேன் நான் அதோடு இந்த வருஷத்துலேயே நான் உழைத்துக்கு போகிறேன்னு சொல்லி உழைத்துக்கு யாருக்கிட்ட சொல்லாமையே வந்து உழைத்துக்கு வந்துட்டாங்க அப்படி ஏதாவது உழை செஞ்சு அந்த உழைத்துக்கு வந்த நாள்லேருந்து அவங்க நல்ல ஒரு பிரதிஷ்டியாக இருந்தாங்க யாருக்குமே ஒரு ஒரு நாளும் கூட ஃபோன் பண்ண மாட்டாங்க தாய் இருந்தாலும் வீட்டுக்கு வரவில்லைங்க அப்படியெல்லாம் ஒரு பிரதிஷ்டியாக தன் உழையும் செஞ்சாங்க அப்போ மறுபடியும் கூட நாங்கள் நினச்ச நாங்களாவது ஃபோன் பண்ணினாலும் கூட ஃபோன் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அதோடு சரி மறுபடியும் எங்கள் கூட பேச மாட்டாங்க அப்படியெல்லாம் ஒரு பிரதிஷ்டியாக இருந்து ஆனாலும் கூட இந்த நாட்களில் இப்படியெல்லாம் இருந்து அவரோட ஊழியத்துக்கு போகும்பொழுது நாங்களும் அவருடைய வேலைக்கு காலத்து நம்மளுக்கு உதவி செய்யும் அந்த ஊழியங்களும் உண்மையாக செஞ்சாங்க அந்த கடைசி வரைக்கும் நாங்கள் எல்லோரும் கர்த்தர் எங்களுக்காக ஜெபிக்கும்படி சரி சாட்சி முடிக்க அடுத்த சிஸ்டர் மேரி அதுக்கு அடுத்த சிஸ்டர் கமலா சோத்திரம் நாட்களில் கூட தாவீது
வெள்ளிக்கிழமைக்கும் கூட போனே பண்ண முடியறதில்ல, பேச முடியறதில்ல. நான் எப்ப பேசுனதுன்னு தாவீது கிட்ட பேசும்போது ரெண்டு வார்த்தை பேசின, ஏக்கு நேத்து போன் பண்றீங்கன்னு கேட்டேன். நான் சும்மா தான் பேசுறேன் கேட்கலன்னு, என்ன விசியாசன்னு கேட்டது ஒண்ணும் இல்லை. நீங்களாம் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டேன். நாங்களாம் நல்லா இருக்கிறேன், நீங்களாம் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு நான் தோடு வச்சுட்டாரு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மறுக்க பேசல. நான் பார்த்து 5 வருஷம் ஆகி போச்சுன்னு பார்க்க முடியல. தம்பிக்கிட்ட நான் எத்தனையோ கூட ஊழியத்தில் இருக்கும் போதும் கூட, தம்பி நீ ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வர மாட்டியா அப்படின்னு கூட கேட்டாள். நான் வரமாட்டேன், என் ஊழியந்தான் கண்ணிமான் ஊழியம், நான் ஊழியத்திலிருந்து நான் வரமாட்டேன்னு கூட சொல்லுவாங்க. அம்மா செத்து அப்பா செத்து நீ வரலையெல்லாம் எல்லாரும் இப்படி எல்லாம் ஜனங்கள் பேசுறாங்க அப்படின்னு கூட கேட்டாள். எனக்கு ஆத்து மக்கள் தான் எனக்கு முக்கியம், எனக்கு அம்மா அப்பா முக்கியம் இல்லைன்னு கூட சொல்லுவார்கள். ஊழியத்துக்கு போகும்போது எல்லா கூட ஜனங்கள் தடை பண்ணினாங்க. ஒரு பிள்ளை ஊழியத்துக்கு அனுப்புனா பத்தாதான், 15 ஊழியத்துக்கு அனுப்பாட்டி என்ன அப்படின்னு கூட பரிஜாதி மக்கள்கள் அப்படி எல்லாரும் பேசி பேசினார்களே. தம்பி எதுக்குமே கீழ்படியாக ஆண்டவருக்கு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து ஊழியத்துக்கு வந்துட்டாங்க. நானும் கூட இப்படி எல்லாம் இருக்கிறீனே அப்படின்னு கூட எனக்கு ஒவ்வொரு நேரத்துலையும் கூட என் தம்பி பத்தி நான் அன்னாடி ஜெபம் பண்ணுவேன். நைட்டுக்கும் பகலுக்கும் எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவர் எங்களுக்கு இப்படி எல்லாரும் சோதனை கொடுத்துட்டாரு. என் குடும்பத்துக்காக ஆண்டவரே நான் தம்பி நானும் ஹாஸ்பிட்டல் இருக்குதுன்னு எனக்கு தெரியல, வைத்தோம்ல தான் இருக்கிறாங்கன்னு நான் இருந்தேன் காரணமே சொல்லல. நான் டிவி பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது என் தம்பி மறித்து போயிட்டான்னு. நம்ம இத்தனால இருந்து நம்ம கண்ணனை பார்க்கறதுக்கு இல்லையன்று எனக்கு அங்கெல்லாம் போயிருந்தது. நூலையும் பாதையில கூட தம்பி இருக்கிற சரி சாட்சியம் படி. அடுத்த சிஸ்டர் கமல, அதுக்கு பிறகு ஒரு மலையாளம் பாட்டு. அலைதி விட்டுட்டு நீ என்ன வேணும் கிளியா சாமி, நான் வீட்டுக்கு பெரிய நின்று சந்தோஷப்பட்டு தம்பி நீ வாவான்னு சொன்னேன், நீ நல்லா இருக்கிற போது நீங்க வாங்க வாங்க நீங்க எனக்கு வர முடியலையே. அது இல்லாத நீ அலைதி விட்டு போட்டு உனக்கு யாரு என் கவிங் குண்டோடைய அப்பா இல்லை, எங்க அம்மா இல்லை, எங்க அண்ணன் இல்லை, யாரும் இல்லையே. நான் அலைதியா இருக்கேன், என் பையனை பேசிக்கிட்டு என்ன நம்ம இருக்கேன் சாமி, நீயும் விட்டுட்டு இப்படி போயிட்டே. நான் எப்படி என்ன பண்ணட்டேன்னு தெரியலையே. இந்த வயசு நீ எத்தனை வருவது சேர்ந்தி எனக்கு வர முடியாத மயக்கமா படுத்து கிடக்குறாங்களே ஊர்ல. நீ 4 நாளைக்கு முதல்ல 8 பேரு நீங்களா வரும் நைட்ல, இன்னைக்கு 6 பேருவாங்க நடந்துட்டு கிடக்குறாங்களே. நான் என்ன நான் கீழ விழுந்து மேல விழுந்து வந்து சேர்ந்து உங்களை பார்க்கலான்னு இந்த கோலத்தில் வந்து பார்க்கலான்னு பொட்டியில் பார்க்கலாம்னு வந்தனே. ஆண்டவரே இயேசப்பா எப்படியாவது எங்களை சந்தோஷ சமாதானமாக கொண்டு போய் எங்கள் ஆலையின் ஆண்டவரே திருப்பும் உடம்ப சேர்த்தும்படி எங்களை ஆச்சரியத்தை கொடுக்கணும். ஆண்டவரே இயேசுவே இயேசு நாமத்தில் வேண்டி கொள்கிறப்பதான் சோத்திரமையா. கொடுக்கப்பட்டதான பாட்டுதாளில் 2வது மலையாளம் பாட்டு. அதுக்கு பிறகு பெங்களூர் ஊழியர்கள் சாட்சி சொல்லுவார்கள். முதல் சாட்சி சிஸ்டர் லீலா மத்தோமஸ். ಕೊಡಲ್ಪಟ್ಟದ ಹಾಡಿನಾಳಿಯಲ್ಲಿ ಮಲಯಾಳಂ ಹಾಡು ಆನಂತರ ಬಾಕಿ ಬೆಂಗಳೂರಿನ ಕೇಂದ್ರದ ಸೇವಕರು ಹಾಡುತ್ತಾರೆ. ಒಂದಾಗಿ ಪಾಸ್ ಸಿಸ್ಟರ್ ಲೀಲಾ ಮತ್ತು ಹೊಸ ಅವರುಗಳು ದ ಸೆಕೆಂಡ್ ಹಿಮ್ ಇನ್ ದ
him sheet, Malayalam hymn. After that, servants of God from Bangalore Center will testify. First Sister Lilama Thomas. Sing.
ഇന്നു തീരുമോ ആശ്വാസ പ്രഭരെ നിന്നോഹം കാണാ എന്നുള്ളം വാഞ്ചിക്കുന്നേ എന്നാശ ഇന്നു തീരുമോ ക്രിസ്തുവിരേ മനുഷ്യനെയോ പൂർണ്ണരായി നിർത്തിയിടുമോ പ്രാപിക്കും തേജസ്സിൽ പാടാത്ത കീഴ പ്രിയങ്കരങ്ങൾ പ്രാപിക്കും തേജസ്സിൽ പാടാത്ത കീഴ പ്രിയങ്കരങ്ങൾ നിന്നവ ആശ്വാസ ആശ്വാസ പ്രഭരെ നിൻമോഹം കാണാൻ എന്നുള്ളം വാഞ്ചിക്കുന്നേ ഇന്നാശ ഇന്നു തീരുമോ ഓട്ടം തികച്ചോ തിരശീലയ്ക്കുള്ളിൽ നിന്നിന്നും സംസാരിക്കുന്നേ നിന്നിന്നും സംസാരിക്കുന്നേ ഈ പ്രത്യാശയിൽ സന്തോഷം പിന്തുടർന്നിരുന്നേ ധൈര്യമായി ഈ പ്രത്യാശയിൽ ആശ്വാസ പ്രഭരെ നിൻമോഹം കാണാൻ എന്നുള്ളം വാഞ്ചിക്കുന്നേ എന്നാശ എന്നു തീരുമോ അടുത്ത ബാംഗ്ലൂർ സെന്റർ ഊഴിയറുകൾ സാക്ഷി മുതലാമത് സിസ്റ്റർ ലീലാമ്മ തോമസ് മരണം നിശ്ചയം അങ്ങനെ സമയം നിശ്ചയമില്ല ഇവിടെ ശീക്രമാകവേ ഇവിടെ നാളെ സന്ധിപ്പും എതിർപ്പാർക്കുകയേ ഇല്ല കത്തർക്ക് സ്തോത്രം ഫാസ് വിക്ടർ മോഹൻ അവരുടെ ഇന്ന് അടുത്ത വന്ന് ആറ് മാസമായി വിട്ടത് ഒരു അരുമയാന തഹപ്പൻ അവരെ ഞങ്ങൾ എഴുതി വിട്ടു കത്തർക്ക് സ്തോത്രം ഒരു ദൈവവിരായി കാണപ്പെട്ടാൽ വിശ്വാസമില്ല ഒരു ജപത്തെയും വിട മാട്ടാർ എല്ലാ ജപത്തും നാല് മണി ജപത്തേക്ക് പത്ത് നിമിഷം മുന്നാടി എല്ലാ ജപത്തേക്കും കലം നാല് മണി ജപം ആറ് മണി ജപം ആറ് മണി ജപം ഏഴ് മണിയാക്കി ഏഴ് തൊട്ട് പത്ത് വരെ ജപം അരുമയാണ് സ്റ്റഡി കൊടുപ്പാൻ ക്രിസ്തുവിൻ്റെ രഹസ്യത്തെ പറ്റി ഞങ്ങൾ സ്റ്റഡി കൊടുത്താറ് ക്രിസ്തുത്തിനെ കടസിയാകുകയും ദേവസത്വത്തിൻ്റെ രഹസ്യത്തെ പറ്റി ചെന്നാറുകൾ അരുമയായി സ്റ്റഡി ചൊല്ലുവാറുകൾ അതേ പരിശുദ്ധങ്ങളുടെ സ്റ്റഡികൾ ഫസ് പാളിൻ്റെ സാക്ഷി പുസ്തകങ്ങളെല്ലാം പഠിച്ചിട്ട് ഞങ്ങൾക്ക് സാക്ഷി സ്റ്റഡി കൊടുപ്പാറുകൾ കത്തക്ക് സ്തോത്രം ടൈം പോകുന്നതേ തരിയില്ല അവർ തിട്ടുന്ന കൂടെ ചിരിച്ചിട്ട് തന്നിട്ടുവാറുകൾ കോമ പേസുമായിട്ട് വരുന്ന ആളുടെ പാത്രമെല്ലാം
വിശ്വാസിയുടെ സമാധാനത്തെ പാതകാത്തക്കത്തക്ക് സ്തോത്രം. പരിശുദ്ധാത്മാവിനോട് വിശ്വാസികളുടെ എല്ലാ ഊഴിക്കാരോടും ഐക്യമായിരുന്ന മുഴുവൻ സെൻട്രലിലെ ഊഴിക്കാരെ പറ്റിയും മുഴുവൻ കരുത്തുള്ളവരായി കാണപ്പെടാത്തക്ക് സ്തോത്രം. ഒരു ജപം കൊണ്ട് മിസ് പണം മാറ്റാങ്ക എല്ലാ ജപത്തേക്കും വരുവാറുകൾ എപ്പോഴും ആവി നിറമ്പ് വേണം, ദീർഘദർശനം ചൊല്ല വേണം. ദേവസ്വമത്തിൽ വന്ന സമയം യേശു പറഞ്ഞ കൂടാതെ അപ്പോൾ ഇവിടെ വസനങ്ങളെ എടുത്ത് ഊഴിയർക്കളെ മികവ് ഉത്സാഹപ്പെടുത്തുവാൻ സ്തോത്രം. ഇവിടെ പരിശുദ്ധവാനെ ഞങ്ങൾ ഇരുന്ന് വിട്ടു ഞങ്ങളുടെ കുറേ എഴുതാം, ഞങ്ങളെ താഴ്ത്തും കത്തക്ക് സ്തോത്രം. അതുപോലെ ദാവീദ് ബാസ്റ്റ് പിടിച്ചെന്നാലും അവര് മികവ് അരുമയാണ് സഹോദരൻ. ഇരുപത് രണ്ട് വർഷമായി വിട്ടത് ഞങ്ങൾക്കുള്ള എന്ത് പ്രശ്നമില്ല, സമാധാനമായി നടത്തിപ്പാരോട് രണ്ടും ഐക്യമുള്ളവരായിരിക്കും. സ്തോത്രം നടത്തിപ്പാർ എന്നെ ശ്രദ്ധാങ്ങളോ അത് അതൊക്കെ മിഞ്ചി ഒരു വാർത്ത പേശമാട്ട അത് ചെയ്യാൻ മാട്ടെ വസ്തു അപ്പടി ഇവിടെ അപ്പടി ലമ്മച്ചി ഇപ്പടിയും ചൊല്ലുവാനവർ ഞാൻ ചില നേരത്തെ അവർ ചെന്നാൽ അവർ ചൊല്ലുവാൻ അതൊക്കെ തകുന്നമാതിരി ഒരു ആൻസർ എടുപ്പാർ. ഞാൻ ചൊല്ലും വാസ്തു ഉങ്ങൾക്ക് കല്ലുമാനി നാ വേണ്ട കൊടുത്തിരുന്ന സമയത്ത് കയറ്റ വാർത്ത ആണ്ട് നിങ്ങൾ കൊടുക്കാറ് നീ നല്ല പേശിക്കും ചൊല്ലും. അരുമയാണ് ഒരു സഹോദരൻ, ഒരു അവർക്ക് ശരീരത്തിൽ എവിടെ കഷ്ടങ്ങൾ ഇരുന്നാലും വെളിപ്പെടുത്തുന്ന മാട്ടാളുകൾ അവർ എല്ലാ ജപത്തേക്കും വന്നിവിടെ ഒരുപാട് അവർക്ക് ജ്വരം വന്നാലും വേളയില്ല അവർ അഡ്ജസ്റ്റ് പണി ആ ജ്വരത്തിലൂടെ ജ്വരത്തിൽ ജയിക്കണമെന്ന് ചൊല്ലി ഒരു ജപം കൂടെ മിസ് പണി എല്ലാ ജപത്തേക്കും കറക്റ്റാണ് വന്നിവിടുവാരൊക്കെ സ്തോത്രം. ദേവസ്വമത്ത് എപ്പോഴും ഒരുവാക്കിക്കൊണ്ട് സഹോദരനൊക്കെ സ്തോത്രം. വിശ്വാസികളുടെ സമാധാനത്തെയും പൂളിക്കാരുടെ സമാധാനത്തെയും ബാധകാത്തുവാൻ ഇങ്ങിരുന്ന് പള്ളികളും പള്ളികളും കാലിലെ പോരുന്ന നേരങ്ങളിൽ മാറണി പ്രേസിയും പഠിച്ച് പോകുമ്പോൾ അമ്മച്ചി എന്നെയും കൂടി ചെന്നാങ്ങ് ഞങ്ങൾ ചെന്നൈക്ക് പോരാടക്കാരനേക്ക് ചെന്നാങ്ങൾ ആനാ ചെന്നാങ്ങ് ഞാൻ എനിക്ക് ഒരുപാട് മാറ്റം വരുന്നാലും ഇരിക്കും ആനാ ഞാൻ ചെന്ന ബാസ്സുകൾ മാറ്റമേ എടുക്കാതെ ബാംഗ്ലൂർ സെൻട്രൽ വന്ന് ഇപ്പത്തെ വന്നിരിക്കുന്ന എങ്ങപ്പോൾ പോരും എനിക്ക് നിറയെ ഊളിയും ഞങ്ങൾക്ക് ഇരിക്കുന്നത് അനേക ഇടങ്ങളിൽ വിശ്വാസികൾ സ്വന്തമായി ഇല്ലാത്തടത്തിൽ വിശ്വാസികൾ സ്വന്തമായി വാങ്ങണം ചൊല്ലി മികവ് അധികമുണ്ടാകത്ത് സ്തോത്രം. കർത്തരോടും പരിശുദ്ധാംഗങ്ങളോടും നടത്തിപ്പുകാരോടും രണ്ട് ഐക്യമുള്ളതായി ഒരു നാളിലൂടെ ഒരു നടത്തിപ്പ് വിരോധമായി രണ്ടുപേരും പേശം വേണ്ടാങ്ക അണ്ണൻ തമ്പിയും രണ്ടുപേരും ഒന്നാകവേ ഇരുന്നാങ്ങൾ അവർ മരണത്തിലും വേർപിരിയേയില്ല മരണത്തിൽ ഒരു ഐക്യമായിരുന്ന സ്തോത്രം. അവരടക്കാരെ മുടിഞ്ഞ ചൊല്ലിട്ട് പോനാങ്ക നാളെ കാലിലെ പ്രേസിക്ക് ഞങ്ങൾ ഗീരിപ്പോകും ചൊല്ലിട്ട് പോനാങ്ക ഞങ്ങൾ എതിർപ്പാർത്തവർ ആരും എതിർപ്പാർത്ത് ഞങ്ങൾ ജീവിച്ചിട്ട് ഞങ്ങൾക്ക് സ്തോത്രം. 8:30 ഞങ്ങൾ ഫോൺ പണ്ടോ അവർക്ക് അപ്പം ഫോൺ എടുക്കുകയില്ല, ഫോൺ സൈലൻസിൻ്റെ വെച്ചിട്ടിരുന്ന ആളുകൾ 9:30 എനിക്ക് ഫോൺ എടുത്താളുകൾ ഞങ്ങൾ ചാപ്പിട്ടിരുന്നു അതിനാണ് ഫോൺ എടുക്കുകയില്ല ചെന്നാങ്ക പിന്നെ ക്ലാസ് കാലിലെ തിരുച്ചിയിലെ മരിച്ചിരുന്നതിന് അവിടെനാൽ പിന്നെ എന്നിട്ട് ചെന്നാങ്ക അമ്മച്ചി അക്കൗണ്ട് സിസ്റ്റൊക്കെ ചൊല്ലുങ്ക ഒരു ടെലഗ്രാം അനുഭവം വേണം അതിൻ്റെ വാർത്തയും ചെന്നാങ്ക നീ ഇവിടെ ചൊല്ലുങ്കോ ടെലഗ്രാം ഒരു കണ്ടോൺമെൻറ്റ് അനുഭവം ചെന്നാങ്ക ശരി ഭാസം ചൊല്ലിട്ട് ഞാൻ പ്രേസിക്കും പോനെ പ്രേസിക്കും പിടിച്ച് വന്നു അതിന് വെള്ളൽ പ്രഭുദ്ധാനുഭവത്തെ പറ്റി കേളിപ്പെട്ടു മുഖവും ദുഃഖപ്പെട്ടു ഞങ്ങൾക്ക് സ്തോത്രം. പ്രഭുദ്ധാന കാര്യങ്ങൾ സംഭവിച്ചത് കത്തക്ക് തെരിയാമോ കത്ത് നടക്കാതെ നിങ്ങൾ തെരയും അരുമയാൻ രണ്ട് പ്രശസ്തങ്ങൾ ഞങ്ങൾ എഴുന്നു എന്ത് വിധത്തിലും കുറവ് ചെല്ല മുടിയാതെ രണ്ടുപേരെ പറ്റി കത്തക്ക് സ്തോത്രം. ഇന്ന് കൂടുതലും മേൽ മിക രണ്ടുപേരും പ്രയാസപ്പെട്ട ആളുകൾ കത്തക്ക് സ്തോത്രം. എന്തെടുത്തിരുന്നാലും പകലെല്ലാം രണ്ടുപേരും രണ്ടുപേരുമായി ചേർത്തിട്ടുള്ള ജപത്തേക്ക് വന്നാലും രണ്ടുപേർ ചേർന്ന് വരുവാറുകൾ അങ്ങേ മീറ്റിംഗ് ഹാളിൽ വന്നാൽ കൂടെ രണ്ടുപേരുമായി ചേർന്ന് വരുവാറുകൾ ഞങ്ങൾ കാണുമ്പോൾ രൊമ്പ സന്തോഷമായിരിക്കും കത്തക്ക് സ്തോത്രം. കൂട്ടം മുട്ടിരിക്കുന്നു പോകുമ്പോൾ രണ്ടുപേരുമായി ചേർന്ന് പോകാറുകൾ കത്തക്ക് സ്തോത്രം. അപ്പടി എല്ലാ ഒരുപേരും മനമയക്കുമോ സന്തോഷമോ സമാധാനമോ കടന്ന നാൾക്കളിൽ ഗൂഗിളും ചെയ്യാൻ മുടിയാകും കത്തങ്ങൾക്ക് വന്ന കത്തക്ക് സ്തോത്രം. കത്ത് കൊടുക്കപ്പെടുത്താൻ നാൾക്കൾ ഞങ്ങൾ എപ്പടി ഞങ്ങളെ നടത്തിനാലും ദേവൻ തിന്മയ്ക്കും ചെയ്യാൻ മാട്ടാങ്ങ് എല്ലാ നന്മയ്ക്കായ ചെറുദേവൻ അവരുടെ കടത്തങ്ങളെയും മറ്റു പരിശുദ്ധങ്ങൾ കടത്തിരുന്ന പാതയിൽ ഞങ്ങളും കടത്തിരുന്ന വാഞ്ചികരെ കടന്ന നാക്കളിൽ ബസ്സും മികവും ദുഃഖപ്പെടും വാക്സിൻ നാക്കളെല്ലാം വരുമ്പോൾ അവർ ചൊല്ലുവാറ് വാക്സിൻ എടുക്ക വേണമേ എപ്പടി അത് മുന്നാടി പോയി ചേരണമേ ഈ കൊറോണ നാക്കളിൽ കൂടെ അവർ ദാവീദ് ബസ് അടക്കാറാതെ എനിക്ക് പറയാം പല വിധമാന പ്രശ്നങ്ങളുടെ ബുദ്ധിയിലൂടെ അടക്കാരാധനയ്ക്ക് അവർ എല്ലാ അടക്കത്തേക്കും അവർ പോകാറുകൾ എത്രയോ കൊറോണ മരണങ്ങളിൽ നടന്ന് അതൊക്കെ എല്ലാം അവർ അടക്കം വേണ്ടവരുകൾ അവർ ഭയപ്പെടുകയില്ല എതുക്കും ഭയപ്പെടുമാട്ടാങ്ക വഴിവിട്ട് മാറാ സിംഹത്തെ പോലെ അവർക്കെല്ലാതും ധൈര്യമായിരുന്നു അവർ കത്തക്ക് സ്തോത്രം. അവരോട് വാൻ പരിശുദ്ധങ്ങൾ എഴുന്നേറ്റ് ദുഃഖം കത്തങ്ങൾക്ക് എൻ്റെ പരിശുദ്ധങ്ങൾ നിങ്ങൾ നടത്തുന്ന ഞങ്ങൾ വിശ്വാസിക്കുന്നു. ദേവസ്വം നിങ്ങളെ താഴ്ത്തുന്നു ഞങ്ങളുടെ ഓട്ടത്തിൻ്റെ ജയത്തോടുകൂടി കത്ത് കൊടുക്കുന്ന നാളുകളെ പ്രയോജനപ്പെടുത്തി കത്ത് സന്ധിക്കുമ്പോഴായി ഞങ്ങളെ താഴ്ത്തി ദേവസ്വം എപ്പോഴത്തോ കത്തക്ക് സ്തോത്രം. സിസ്റ്റർ ഗിരിജകുമാരി, അടുത്ത ശാന്തകുമാർ. കത്തരപരിശുനാമത്തേക്ക് സ്തോത്രം.
നമ്മെ വിട്ട് കടന്നു പോകുന്നതാണ് രണ്ട് പരിശുദ്ധ ആംഗൾ ഞങ്ങൾക്ക് ഒരു ആവിക്കുറിയ തോപ്പന്മാരായിരുന്നു അവർ ശ്രദ്ധയില്ലാമ എല്ലാവരുടെ രണ്ടുപേരെ പറ്റിയിട്ട് അവരെല്ലാം ചൊല്ലി വിട്ടാറുകൾ ഞാൻ അധികമായി ചൊല്ല വരുമ്പോറതില്ല രണ്ടുപേരും എല്ലാ ജീവിതത്തിലും ഉന്മയായിരുന്നാറുകൾ ഫസ്റ്റ് ദാവീദ് അടിക്കടി ചൊല്ലുവാറുകൾ ഞാൻ ഒരു നാളൂടെ എൻ്റെ ജീവിതത്തിൽ നാല് മണി ജപത്തിൽ ഞാൻ വിട്ടതില്ല എൻ്റെ അതുപോലെ നിങ്ങളും എല്ലാ ജപത്തിലും വരണമെന്ന് ചൊല്ലുവാറുകൾ പിള്ളേർ ചില നേരം ലേറ്റായി വന്നാലും അവർ ചൊല്ലുവാറുകൾ അമ്മച്ചിമാർ രണ്ടുപേരും എവ്വളോ ശീക്രമാണ് വരാങ്കിൽ ഒരു ജപത്തിലും വിടുന്നില്ല നീങ്ങെല്ലാം വരണമെന്ന് ചൊല്ലി രണ്ടുപേരും ചൊല്ലുവാറുകൾ ഒരു ജപത്തിലും അവർ ഞങ്ങൾക്ക് ജീവനുള്ള വസനങ്ങളെ ഉയർപ്പിക്കുന്ന വസനങ്ങളെ ചൊല്ലി ഞങ്ങൾ ഉയർപ്പിക്കാറ് ഞങ്ങൾ ധൈര്യപ്പെടുത്തുവാർ ഞങ്ങൾ ബലപ്പെടുത്തുവാറുകൾ രണ്ടുപേരും എപ്പോഴും ഒരു മനോളരായി ഐക്യമുള്ളവരായി സമാധാനമുള്ളവരായി സന്തോഷമുള്ളവരായി വിശ്വാസമുള്ളവരായി ജീവിതർ ഒരുവർക്കൊരു എല്ലാം പേശി അവർ എല്ലാ കാര്യങ്ങളും ചെയ്യുവാറുകൾ ഞങ്ങളോടും അവർ ഞങ്ങൾ രണ്ടുപേരോടും അവർ രണ്ട് ഐക്യമായി അൻപായിരുന്നാറുകൾ ഞങ്ങളോടും എല്ലാവരും എല്ലാ വിഷയത്തെയും ചൊല്ലുവാറുകൾ എങ്കിലും ഫോനാങ്ങളും പോകുന്ന ടൈമിൽ ചൊല്ലിയിട്ട് തന്നെ പോവാറുകൾ അമ്മച്ചി ഞാൻ എൻ്റെ അടുത്തിൽ പോകറോ എന്നെ ചൊല്ലിയിട്ട് പോകാറുകൾ പാസ്റ്റർ ദാവീദും കൂടെ അടക്കാറ് എനിക്ക് പോകുമ്പോഴെല്ലാം അമ്മച്ചി ഞാൻ പോകറോ എനിക്കാ ജയിപ്പിക്കുകയും ചൊല്ലുവാറുകൾ ഒരു നാൾ അടക്കാതെ എനിക്ക് പോകുമ്പോൾ എത്രയോ കൊറോണയിൽ മരിച്ച എത്രയോ പേർ അവർ അടക്കം പണ്ണാറുകൾ അന്ന ഇടത്തിൽ പോകുമ്പോൾ അങ്ങേ കുഴി വെട്ടുന്ന മനുഷ്യന് ഒരു നാൾ കേട്ടാറുകൾ എന്നാ അയ്യാ നീങ്ക എല്ലാ മരണത്തിനും വരണമെങ്കിൽ ഉങ്ങൾക്ക് ഒരു വേദി കൂടെ വരയില്ല എനിക്കത് പുറാമയായിരിക്കും ചെന്നാറുകളാണ് അപ്പോൾ ഇവർ ചെന്നാറുകൾ എങ്ങളുടെ ദേവൻ എങ്ങളോട് ഇരിക്കുന്ന വല്ലമേള ദേവൻ അവർ ജീവിക്കുന്ന ദേവൻ ചെന്നാറുകളാണ് ആനാ അങ്ങ് വന്നതൊക്കെ അവർക്ക് ഒരു വേദിയും വരാതെ അവർ നല്ല വില ഉള്ളവരായിരുന്നു എല്ലാ ജപത്തിക്കും വന്ന് ഇരിപ്പാറുകൾ ആ ഒരു നാൾ ചെന്നാൽ അമ്മച്ചി എനിക്ക് മുടിയില്ല ഞാൻ കഷ്ടത്തോടെ തന്നെ ജപത്തിക്ക് വരുന്നത് എൻ്റെ രണ്ട് കാമുട്ടും നല്ല വീങ്കിയിരിക്കും മുഴങ്കാലിൽ എനിക്ക് നിൽക്കാൻ മുടിയില്ല ഉക്കാരം മുടിയില്ല കഷ്ടത്തോടെ തന്നെ ഉക്കാറത് ആനാലും കത്തറിനിക്ക് ഒവ്വൊരു നിമിഷവും തേവേന കൃപയും വെള്ളത്തെയും തരികറ എന്ന് ചെന്നാറുകൾ അത് കേട്ടപ്പോൾ ഞങ്ങൾക്ക് വലിയ സന്തോഷമായിരുന്നു ഞങ്ങളോടെല്ലാം അൻപായിരിപ്പാറുകൾ ഞങ്ങളെല്ലാം അധികമായി വിസാരിപ്പാറുകൾ എപ്പോഴും അമ്മച്ചി എപ്പോഴിരിക്കുന്നെങ്കിൽ ചാപ്പെട്ടെങ്കിലും അവരും പെരിയവർ രണ്ടുപേരും വിസാരിപ്പാറ് ഞങ്ങൾ രണ്ടുപേരും ചൊല്ലുവാറുകൾ നിങ്ങൾ മുടിയാവട്ടെ ജപത്തിക്ക് വരവേണ്ട നിങ്ങൾ ഉള്ളേ ഇരുന്ന് ജയിച്ചാൽ പോതും പിള്ളേർ അനുഭവിച്ചാൽ പോതും ചൊല്ലുവാറ് പിള്ളേർ ചെന്നാൽ ലേറ്റാ വന്നാൽ കൂടെ അവർ അമ്മച്ചി ശീകരമായി അനുഭവിക്കുന്നു ചൊല്ലി ഫോൺ പണുവാറുകൾ ചിന്നവർ അപ്പം ഞങ്ങളോട് നല്ലായിരുന്ന ഇന്ന കൊറോണ ടൈമിലും കൂടെ എന്താ ലോക്ക്ഡൗൺ ടൈമിൽ ഞങ്ങൾക്ക് ആഴമാന സത്യങ്ങൾ അവർ ചൊല്ലി തന്നർ ശ്രീലമജൻ അതുപോലെ എല്ലാ വിശ്വാസത്തിൻ്റെ രഹസ്യവും സുവിശേഷത്തിൻ്റെ രഹസ്യവും ക്രിസ്തുവിൻ്റെ രഹസ്യത്തെപ്പറ്റിയും ദൈവസിത്വത്തിൻ്റെ രഹസ്യത്തെപ്പറ്റിയെല്ലാം ഞങ്ങൾക്ക് ഒരു നാൾ ചൊല്ലി തന്നാറുകൾ ഒരു നാളും ഞങ്ങൾ ദൈവത്തിൽ പോകുമ്പോഴും ഞങ്ങൾ രണ്ടുപേരും ഒന്നും ചൊല്ല മാട്ടാങ്ക ഞങ്ങളെ പേര് ചൊല്ലി അവങ്ങൾക്കിട്ട് ചൊല്ലുവാങ്ക രണ്ടമ്മച്ചിമാർ എപ്പോഴും ഇരിക്കലാങ്കിൽ പാരും കഴിഞ്ഞ ചൊല്ലേ അന്നേ പിള്ളേർ ആലും ആവിയും നിറമ്പാവട്ടെ അവർക്ക് രംബ ദുഃഖം വരും ഒരു കണ്ടിപ്പാറുകൾ ആവി നിറമ്പി നല്ല ആവിയും നിറമ്പുറയിരിക്കും അവൻ്റെ ജപത്തെ വിടമാട്ടാറി എത്ര മണിക്കൂറായാലും അങ്ങനെ ഒരു നാളേക്ക് ആറ് മണി ഏഴ് ആറ് മണി ജപം ഒമ്പത് പത്ത് മണി വരെ അവർ മുടിക്കുകയേ ഇല്ല അതുക്കപ്പുറം അവർ ഏഴ് മണിക്ക് എടുത്താൽ ഇനി ശരി ഏഴ് മണിക്ക് വാങ്ങി ഏഴ് മണി മുതൽ പത്ത് മണി വരെ പത്ത് മണിക്ക് ആവി നിറയും നല്ല വസനങ്ങളാണ് ചൊല്ലി നമ്മ ആവി നിറമ്പാവട്ടെ അവർ മുടിക്കുകയും മാട്ടാരും അവർ രൊമ്പ ദുഃഖപ്പെടുവാറ് ചില നേരം കോപവും വരുവാറും അതിനാൽ പിള്ളേർ വരുവാങ്ക ശീക്രമായി ജപത്തിക്ക് വരുവാങ്ക ഒരു നാൾ വരാവിട്ടാലും അവർക്ക് ദുഃഖമായിരിക്കും വരാത്ത പിള്ളേളെ കേപ്പാറ് അമ്മച്ചി ഏം വരയില്ല നിങ്ങൾ വിസാരിച്ചെങ്കില നില എങ്ങനെ കേപ്പാറ് അമ്മ ഫസ്റ്റ് ഒന്ന് വിസാരിച്ചേ കേട്ടെ അവർക്ക് മുടിയില്ല ഫസ്റ്റ് ഒന്ന് ചൊന്നാങ്ക അപ്പോൾ അപ്പടിയെല്ലാം വിടക്കൂടാതെ അമ്മച്ചി മുടിയാവട്ടെ കൂടെ ദൈവസമൂഹത്തിൽ നിൽക്കാൻ മുടിയാ കീഴെ ഉക്കാറ മുടിയാട്ട് ചേറിലെ നിൽക്കാറ് ചൊല്ലെങ്കിൽ അവളെ നിങ്ങൾ അപ്പടി വിടക്കൂടാതെ ശരി ഫസ്റ്റ് ഒന്നും ഇല്ല അത് നിങ്ങൾ ഇപ്പോഴെല്ലാം ചേരാനും എനിക്ക് രൊമ്പ സന്തോഷമായിരിക്കും ചൊല്ലി ഞങ്ങളെ രണ്ടുപേരും മേലും അവർക്ക് രൊമ്പ സന്തോഷവും ഐക്യമായിരുന്നത് അതുപോലെ ശനി ഞായർ കൂട്ടത്തിൽ കാത്തിരി പോട്ടായിരുന്നാലും സൺഡേ ആരാനാലും പിള്ളേർ വന്ന് നല്ല ആവിയും നിറമ്പണം അതുമാത്രമല്ല ദീർഘരസം ചൊല്ലണം ചൊല്ലാവട്ടെ അവർ മുടിക്കാൻ മാട്ടാർ ഒരു നാൾ ചെന്നെങ്കിൽ നിങ്ങൾ മുടിക്കാവട്ടെ ഒരു മണിയായാലും ശരി അഞ്ച് മണിയായാലും ഞാൻ വിടവേ മാട്ടെ ചൊല്ലി അവങ്ങളെ കണ്ടിസ് പേശിട്ടിരുന്നെങ്കിൽ അപ്പുറം അവങ്ങൾക്ക് ആവി നിറമ്പി ദീർഘം ചൊല്ലുന്നതൊക്കെ അവർ വിടവേയില്ല അപ്പടി ഞങ്ങൾക്ക് ആവിക്കൂറിയ തവപ്പനായ ഞങ്ങളെല്ലാവരും ഞങ്ങളെ ബലപ്പെടുത്തിനാ ഞങ്ങൾക്ക് എല്ലാത്തിനും അവരെല്ലാം ആയിരുന്ന അവർ കടന്നു പോകുന്ന ഞങ്ങൾക്ക് മികവും ദുഃഖമായിരിക്കുന്നത് ദുഃഖമായിരുന്നാലും പല പരലോക രാജ്യത്തേക്ക് അത് ആ ലാഭമായിരിക്കും കടച്ചയിലായിട്ട് അവർ നാല് മണി ജപത്തിൽ ചൊന്നാറുകൾ അമ്മ ചെയ്യങ്ങട്ടോ എന്ന് ചൊന്നാങ്കിൽ എൻ്റെ പിള്ളേർ രൊമ്പ ബലഹീനമായിരിക്കും ഫസ്റ്റ് അതിനകത്താൻ ജപത്തേക്ക് വരയില്ലെന്ന് ചൊന്നാങ്കിൽ അത് കേട്ട് എനിക്ക് രൊമ്പ ദുഃഖമായിരിക്കും ഞാൻ വേദനപ്പെട്ടെ ദുഃഖപ്പെട്ടെ എന്ന് മനസ്സാവപ്പെട്ടെ ഞാൻ അതിനാൽ പിള്ളേളെല്ലാം
என்னோட மன்னிக்கணும், நான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்குறேன், இனிமேலால் நான் உங்களை திட்டமாட்டேன், நான் உங்களை கேட்க மாட்டேன், நீங்கள் வந்தாலும் வராட்டாலும் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் சொல்லி அவர் சொன்னார்கள். அது சொன்னார்கள், அது எல்லாருக்கும் எங்களுக்கும் வேதனையாக இருந்தது. அவர் அன்னைக்கு இவர் போகிற வழி போகும்போது எங்களை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அமைச்சி நான் போகிறோம், எங்களுக்கு அது ஜெபம் பண்ணுங்க சொன்னாங்க. ஞான் போகிறோம், திருப்பி என்ன ஆகும் எனக்கு தெரியல. ஞா இந்த இடத்துல சரியாக ஊழியம் செய்யலை, லாக்டவுன் ஆனாலும் ஞாபக சரியாக ஊழியம் செய்யலை. இதில் அப்போ சிஸ்டர் இல்லாமல் சொன்னாங்க, இல்லை நீங்கள் இங்கே தான் வருவாங்க. நான் சொன்னாங்க, இல்லை பாஸ்டர் அவங்க தேவசத்தம் நிறைய சொன்னேன் அவர்கிட்ட. அப்போ ஆமாம் ரெண்டு பேர் தான் நல்லா சொன்னீங்க, நல்ல வார்த்தைகளை சொல்லி என்னை எங்களை அனுப்புகிறீங்களே சொல்லி சந்தோஷப்பட்டார்கள். திருப்பி அன்னைக்கு நைட்டு ஏற்ற நைட்டு சாயந்தரம் ஜெபம் முடிச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணோம், நானும் ஃபோன் பண்ணேன், அது டிரைவரும் எடுக்கல, ரெண்டு பாஸ்டர்மாரும் ஃபோன் எடுக்கல, எனக்கும் சொல்ல துக்கம் அது என்ன ஆச்சோ தெரியல. அப்புறம் 8:30 சின்ன ஒரு ஃபோன் எடுத்தார், அம்மாச்சி நாங்கள் வழியில் வந்துட்டோம், நாங்கள் இரும்புலூர் தாண்டி 40 கிலோமீட்டர் வந்து விட்டோம், வழியில் நாங்கள் பார்சல் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் அம்மாச்சி, அதில் தான் ஃபோன் எடுக்கல சொல்லி அப்புறம் காலையில் பாஸ்டர் விஷயம்லாம் சொல்லி சொன்னார்கள். அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ உடனே புறப்பட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் 9:10 பெரிய ஒரு ஃபோன் எடுத்தார்கள், அம்மாச்சி ஃபோன் பண்ணிங்களான்னு கேட்டாங்க. ஆமாம் பாஸ்டர்னு சொன்னேன். அப்புறம் என்ன விசேஷம், இல்லை பாஸ்டர் நீங்களை உங்களை காண இல்லை, நீங்கள் ஃபோன் பண்ண இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு ரெண்டு பேருக்கும் அப்படி தான், எங்கே போனாலும் நாங்கள் விசாரிக்கணும். அப்போ நாங்கள் எங்களுக்கு போனால் கூட அவர் அடிக்கடி ஃபோன் பண்ணி எங்களை விசாரிப்பாருங்க, அம்மாச்சி எங்கே இருக்கிறீங்க, எப்போ வருவீங்க, வண்டி எங்கே, அப்படிலாம் விசாரிப்பாருங்க. நாங்களும் அவங்கள விசாரிக்கணும், அது அவருக்கு சந்தோஷம். அதுபோல் எடுத்தாங்க அம்மாச்சி. அப்போ நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு நீங்கள் வராதுன்னு தான் காணையில் உங்கள் ஃபோனன்னு, அதுக்கு தான் எடுத்தேன், இல்லை நாங்கள் வந்துட்டுருக்கிறோம். அவர் உடனே கேட்டது, அம்மாச்சி கூட்டம் ஆசீர்வாதம் மாதிரி தான் இருக்கா திரு விட்டோம். ஆமாம் ஃபஸ்ட்டு எல்லோரும் வந்தாங்களா, வந்த பாஸ்டர் பிள்ளைகள் ஆவி நிரம்பினாங்களா, ஆமாம் பாஸ்டர் தீர்க்கர் சொன்னாங்களா, ஆமாம் பாஸ்டர் சொன்னாங்க பாஸ்டர்னு சொன்னேன். அது சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப குஷியாயிடுச்சு, அம்மாச்சி நான் எத்தனை பேர் சொன்னாங்க, யாரெல்லாம் சொன்னாங்க, பேரெல்லாம் சொல்லணும்னு சொன்னாங்க, எல்லாரோட பேரும் சொன்னேன். ஐயோ நான் எடுத்தால் கூட ஒரு நாளோட இப்படி அவங்க சொல்லலையே, ஐயோ ரொம்ப குஷியாயிடுச்சு அம்மாச்சி, எனக்கு ரொம்ப சந்தோஷாயிடுச்சு அம்மாச்சின்னு சொன்னாங்க. அப்போ நாளை கூட்டம் எப்படி இருக்கும் அம்மாச்சின்னு, இல்லை பாஸ்டர் நான் அவங்கள்ட்ட சொல்லி வச்சிருக்கிறேன், நீங்கள் பாஸ்டர் துக்கப்படுத்தக்கூடாது, அவர் ரொம்ப துக்கப்படுறாரு, அதனால நீங்கள் வந்து எல்லோரும் நல்லா தாழ்த்தி அவருக்கு வர்றதுக்கு முன்னால் நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு வரணும், வந்து நல்ல கத்திர சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நல்ல ஆவியும் நிரம்பணும், தீர்க்கரசன் சொல்லணும், அப்போ அவருக்கு சந்தோஷம் ஆகும், நீங்கள் அவளை துக்கப்படுத்தக்கூடாது, பசுந்தாக்களை துக்கப்படுத்தக்கூடாது, அது நமக்கு நல்லதெல்லாம் சொல்லி சொல்லிக் கொடுத்தே பாஸ்டர்னு சொன்னேன். அது ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். அதுதான் லாஸ்ட்டு பாஸ்டர் 10:30 என்கிட்ட பேசியிருந்தேன், வேறையும் சில காரியங்கள் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அதுபோல் ட்ரான்ஸ்ஃபர் விஷயம் இருந்தாலும் என்ன இருந்தாலும் எங்கிட்ட கேட்டும் எடுத்தும் அவரும் சொல்லுவார், அம்மாச்சி அப்படி இப்படி இருந்தாலும் அவரும் எல்லாம் சொல்ல ஒன்றும் மறைச்சி வச்சதில்லை, எல்லாம் எங்களோட எல்லாம் பேசி தான் அவர் செய்துட்டு இருந்தார்கள். கடைசியிலோ 11:15 தான் இந்த செய்தி கேட்டது, அது கேட்டது எங்களுக்கு தாங்க முடியல. எல்லோரும் நாங்கள் எல்லோரும் கேட்டு அதிகமாக துக்கப்பட்டோம், அழுதும் எல்லாம் பிள்ளைகளெல்லாம் சத்தம் போட்டு அழுதுட்டு இருந்தோம். கத்திர அப்போ என் மனசில் வந்து கத்த இன்னைக்கு பாஸ்டர் சொன்னது போலே கத்த செய்தெல்லாம் நன்மைக்கு, அவர் ஒரு நாள் தீமைக்கு சேர் தேவனெல்லாம் எந்த மனசுக்குள்ள அந்த வசனம் வந்தது, அது அதனால் ஞாபகம் தைரியப்பட்டோம். ஆனாலும் சில நேரம் நினைக்கும்போல அதிகமாக துக்கம் வருது, கத்திரங்க இருக்குது எல்லாத்துக்கும் மேலே கதை, எனக்கு அதை கேட்டதாக பிரித்து தங்களை கைகளுக்கு தர வேணாம். இந்த ஊழியத்தை குறித்தும் இந்த சபையை குறித்தும் எல்லாம் இந்த ஜனங்களை குறித்தும் தேசத்துக்காக ரெண்டு பேருக்கும் பயங்கர கவலையாக இருந்தது, துக்கமாக இருந்தது. எப்பொழுதும் தேசத்துக்காக பரிசுத்தவங்களுக்காக அதிகமாக ஜாஸ்தி நடத்திப்பார், 3 பரிசுத்தவங்களுக்கு அதிகமாக ஜெயிக்கணும்னு சொல்லி அவரும் ஜெயிப்பார்கள், எங்களையும் ஜெயிக்க வைப்பார்கள். ஒரு நாள் நாங்கள் தூங்கி தூங்கி ஜெயிக்க விட மாட்டார்கள், நாங்கள் எல்லாம் உற்சாகப்படுத்துவார்கள். நம்ம ஊழியக்காரும் எல்லா தேவஜனங்களும் ஆவிக்குறவங்களாக இருக்கணும், மாம்சத்துக்குறைகளாக இருக்கக்கூடாது, ஆரும் கைவிடப்பட்டு போகக்கூடாது, எல்லாரும் கத்துற வரையில் காணப்படணும். இதே அவரோட ரெண்டு பேருடையும் வாஞ்சியாயிருந்தது, ரெண்டு பேரும் எங்களையும் அதில் வசனங்களை சொல்லி எங்களுக்கு எல்லாம் புத்திமதி எல்லாம் சொல்லி தந்தார்கள், அது எங்களை பலப்படுத்தினார். அது மூலமாக ஒவ்வொரு நாளும் ஜெபத்துக்கு வரும்போது எங்களுக்கு நல்ல ஆவிக்குறை ஆகாரத்தை ரெண்டு பேரும் தந்தார்கள். கத்திரத்தின வழிகளுக்கு நாங்கள் ஒரு நாள் ஒப்பு கொடுத்து அவருடைய வந்து ரெண்டு பரிசு தங்களை கண்ட தீவிர சுபாவங்க எந்த ஜீவத்திலும் காணப்படணும். நான் எப்படி இருந்தாலும் என்று கத்து விரும்ப ஜீவம் செய்து கத்திர எனக்கு வச்சு நான் எந்த பிரதிபலத்தை பெற்றுக்கொள்ள கத்தை என்னை தகுதிப்படுத்தினதுக்காக எனக்கு எல்லாம் ஜீவிக்க விடணும் தாழ்மையாக கொடுத்துக்கொள்ளேன். அடுத்த பிரதர் சாந்தகுமார், அதுக்கு அடுத்த பிரதர் பிரவீன். தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
చిన్న పాస్టర్ని గమనించుకునేటప్పుడు అనేక విషయాలు ఆయన నాకు చెప్పేవాడు. ప్రతిరోజు ఆయన ప్రార్థనలో కానీ అభిషేకంలో కానీ, తంబి నువ్వు నల్ల జీవుకును, తంబి నల్ల ఆవిలో నింపును, కత్తరుతో ఇప్పవద్దు నువ్వు పేసును, కత్తరు ఉంగులతో ఇరుకును. అది మాత్రమే కాదు, పెద్ద పాస్టర్తో గట నువ్వు ఎప్పుడైతే బాగా దేవుడితో ఐక్యతగా ఉండు, ఐక్యతగా ఉన్నప్పుడు దేవుడు నీతో ఉంటాడు, అలాగే పెద్ద పాస్టర్ గట నిన్ను బాగా లైక్ చేస్తాడు అని చెప్పేవాడు. ప్రతిరోజు తమ్మి నువ్వు ప్రార్థన బాగా చేసి ప్రవచనం చెప్పాలి, శనివారం నైటు ప్రార్థనలో నువ్వు ప్రవచనం చెప్పాలి ఖచ్చితంగా. సరే పాస్టర్, అది దేవుడిని చెప్తుంది, దేవుడి చేతిలో ఉంది, దేవుడు చెప్తాడు పాస్టర్, దేవుడు మాట్లాడితే నేను ఖచ్చితంగా మాట్లాడతానని చెప్పేవాడిని. అన్నప్పటికీ ఆయన నువ్వు దేవుడిని అడగాలి అడగాలి అనేవాడు. ఎప్పుడూ గట నన్ను చిన్న విషయంలో గట ఆయన ప్రతిరోజు ప్రతి నిమిషం గట తంబి తంబి తప్ప వేరేదే ఆయన నోట్లో రాలేదు. అసలు ఆయన చిన్న చిన్న విషయాలు కోపం గట ఎప్పుడూ చూడలేదు. బిలివర్స్ని విచారించే విషయంలో గట చాలా బాగా చూసేవాడు, చాలా బాగా మాట్లాడేవాడు అందరితో. అయితే ఈ విషయం తెలిసిందంటేనే నాకు చాలా దుఃఖం అనిపించింది. ఏంటి ఇది, నిజమా ఇది, నిజమా అని అనిపించింది. చాలా చెప్పు నాకు ఒకటే షివరింగ్, బాడీ షివరింగ్, తట్టుకోలేకపోయిన పరిస్థితి అయిపోయింది. కిందకు వచ్చి అసలు ఏమైంది ఏంటి అని, ఇది రాంగ్ కాల్ వచ్చి ఉంటుంది అని చెప్పి అనుకున్నా. తర్వాత ప్రవీణ్ చెప్పగానే నాకు చాలా బాధ అనిపించింది. ఇదిని అయ్యో ఏంటి ఇప్పుడు అంటేనే ప్రభుని అడిగా, ఏంటి అప్పుడు నేను ప్రార్థన చేసుకుంటా ఉన్నా నైటు, అయితే అప్పుడు గట్ట ఏమి చెప్పలేదే ప్రభు అని, ప్రభు ఏంటి ప్రభువా ఇలా జరిగింది, ఒక విషయం గట నాకేమి తెలియలేదే, మీరు ఖచ్చితంగా ఏదైనా బిలివర్స్కి ఏదైనా జరుగుతుందంటే ఖచ్చితంగా మీరు చెప్తారు, ఒక దర్శనమనే చూపిస్తారు. అయ్యో నేను తండ్రిలాగా, నేను ఆయన తండ్రిలాగా ఆయన నన్ను ప్రేమించాడు ఆదరించాడు అన్నప్పటికీ నాకు ఏమి కనిపించలేదు, ఏమి చూపించలేదు ఏంటి అని అడిగినప్పుడు దేవుడు నీకు ముందుగానే నేను చూపించాను అని అన్నాడు. నాకు ముందుగా ఏం చూపించారు? అప్పుడు నేను మళ్ళీ నేను ఆయనకి ఏమి చేశాను, ఏంటి నేను ఆయనతో ఎలాగొన్నాను అనేది అనేది నేను క్రమంగా చూసుకున్నా. లాస్ట్ వీక్ సండే ఈవినింగ్ 5 o'clock హెవీ అనాయింటింగ్ అయితే భయంకరమైన అభిషేకంలో అయిన తర్వాత నేను ఆయన స్టడీ ఇస్తున్నాడు ఇవ్వగానే నాకు ఆపోజిట్లో పాస్టర్ దావీద్ గారు ఉన్నారు, నేను ఆయనకు ఆపోజిట్లో ఉన్నా, నేను ఆయన ముఖమే చూస్తున్నా. నాకు ఆపోజిట్లో ఒక స్క్రీన్ మాదిరి, దాంట్లో పాస్టర్ దావీద్ గారు చనిపోయారు, ఆయనకి నేను సాక్ష్యం చెప్తున్నా, సాక్ష్యం చనిపోయాడని సాక్ష్యం చెప్తున్నా. ఒకటే ఏడుస్తున్నా, ఏడుస్తున్నప్పటికీ అయ్యో ఏంటి పో సాతాన ఏంటి ఇది ఇలా వచ్చిందని చెప్పి అనుకున్నా. తర్వాత మళ్ళీ సెకండ్ టైం భయం గురించి అభిషేకంలో నింపడి వదిలేసి సూత్రం సూత్రం చెప్పుకుంటే ఉన్నా. తర్వాత మరలా సీము అదే వచ్చింది, పాస్టర్ దావీద్ గారు చనిపోయారు, నేను ఆయనకి సాక్ష్యం చెప్తున్నానని చెప్పి ఒకటి అడుగుతూ ఏడుస్తున్నాయి ఉన్నా. తర్వాత ఇంకా ఇది కాదేమో, ఇవన్నీ జరుగుద్దా లేదా అని అనుకున్నాను, కానీ ఇది రియల్గా జరుగుద్దని నేను ఊహించలేదు, నేను ఖచ్చితంగా సాక్ష్యం చెప్తాను కూడా అనుకోలేదు. కానీ ఇదే పరిస్థితుల్లో దేవుడు ఇక్కడికే తీసుకొచ్చి సాక్ష్యం పెట్టడానికి దేవుడు క్షమించాలి, ఎందుకంటే ఆయన కోసం ప్రార్థన చేయలేదు. ఆ విషయం తెలుసున్నప్పటికీ గట ఆయన కొరకు నేను పోరాడలేకపోయాను, దేవుడు అని క్షమించాలి, ఇచ్చిన సాక్ష్యం. అడితే బ్రదర్ ప్రవీణ్,
அதுக்கடுத்து தமிழ் பாட்டு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்மை விட்டு கடந்து சென்றதான பாஸ்டர் விக்டர் மோகன் அவர்களை குறித்தும் பாஸ்டர் தாவீது அவர்களை குறித்தும் அவளுடைய ஜீவியத்தில் நான் கேட்டு கண்டு அனுபவித்ததான சில காரியங்களை சாட்சியாக தேவ சமூகத்தில் சொல்லும்படியாக தேவன் கொடுத்த அந்த நல்ல தருணத்துக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பாஸ்டர் விக்டர் மோகன் அவர்கள் கடந்த டிசம்பர் மாதத்தில் இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தார்கள். அவர் வந்ததான அந்த நாளிலே நானும் கோலார் சபையிலிருந்து மாற்றமாய் கெதர்லி ஃபைத்தம்க்கு வந்தேன். இந்த 5.5 மாதங்கள் அளவும் அவரோடு சேர்ந்து அவரோடு கூட அவரை கவனிக்க முடியாத தெய்வம் கொடுத்ததான அந்த ஊழியத்துக்காகவும் அவரோடு கூட இருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள தெய்வன் எனக்கு உதவி செய்தார். அதுக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பாஸ்டர் விக்டர் மோகன் அவர்களும் பாஸ்டர் தாவீது அவர்களும் இரண்டு பேரும் இந்த 5.5 மாதங்கள் ஒன்றாக இருந்து பார்க்கும்போது இந்த இரண்டு பேருடைய ஜீவியத்திலும் ஒரு யாராலையும் பிரிக்க முடியாத ஒரு ஐக்கியம் காணப்பட்டது. அதை கண்கூடாக காண முடிந்தது. நாங்கள் மாத்திரமல்ல, இந்த சென்டரில் இருக்கதான எல்லா ஊழியர்களும் எல்லா விசுவாசிகளும் அதை கண்கூடாக எல்லாரும் வியக்கத்தக்க விதத்தில் காணக்கூடியதாக அவளுடைய ஐக்கியம் காணப்பட்டது. மரணத்திலும் அவர்கள் பிரியவில்லை, மரணமாகிலும் அவளுடைய ஐக்கியத்தை பிரிக்க முடியவில்லை. எந்த ஒரு மனிதனும் மரிக்கும்போது இன்னொருவர்களை விட்டு பிரிக்கப்பட வேண்டியது இருக்கும். ஆனால் இவர்கள் மரணத்திலும் பிரிக்கப்படவில்லை. இவர்களோடு இருந்ததான ஐக்கியம் தேவனோடு இருந்து அந்த ஐக்கியத்தை மரணத்தால் கூட பிரிக்க முடியாத அளவுக்கு காணப்பட்டது. என்னுடைய ஜீவியத்திலும் மற்றவர்களோடு நானும் ஐக்கியப்பட்டு தேவனோடு ஐக்கியப்பட்டு இப்படிப்பட்டதான ஐக்கியத்தில் காணப்பட்டு மகிமையில் காணப்பட வேண்டும். இவர்கள் இருவரும் ஜபத்தில் உண்மையுள்ளவர்களாக இருப்பார்கள். ஜபத்துக்கு தடையாக வருகிறதான எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் விட்டுவிட்டு ஜபத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இதுக்கு முழு சென்டரில் இருக்கதான எல்லா ஊழியர்களும் அதற்கு சாட்சியாக இருக்கிறார்கள். எல்லா ஜபத்துக்கும் குறித்த நேரத்துக்கு முன்பாக வந்து விடுவார்கள். ஒரு ஜபம் கூட இதுவரைக்கும் மிஸ் பண்ணது கிடையாது. காலையில் ப்ரேசிங்காக இருக்கட்டும், நைட்டு ப்ரேசிங்காக இருக்கட்டும், காலையில் ஜபமாக இருக்கட்டும், நைட்டு ஜபமாக இருக்கட்டும், எந்த ஜபத்தையும் இருவர்கள் மிஸ் பண்ணதே கிடையாது. அதை நிமித்தம் கர்த்தர் அவர்களை கொண்டு இந்த சென்டரில் 5.5 மாதங்களில் அநேக பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். அதுக்கு நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எபிரேயர் 11:4 சொல்லப்பட்டது போல ஆபேலை கர்த்தர் அங்கீகரித்தார். அவனுடைய காணிக்கை குறித்து கர்த்தரே தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான் என்ற வசனத்தின்படி பாஸ்டர் விக்டர் மோகன் அவர்கள், பாஸ்டர் தாவீது அவர்கள் அவள் மரித்திருந்தாலும் இப்பொழுது அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாங்கள் அல்ல, தேவனே சாட்சி கொடுக்கிறார். அவர்கள் மரித்து நமக்கு முன்பாக பெட்டியில் வைக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் பேசி கொண்டு இருக்கிறார்கள். ஒருவேளை இப்பொழுது அவர்களுக்கு 1-2 நிமிடம் அவர்களுக்கு ஒரு தருணம் கொடுத்து ஏதாவது பேசுங்கள் என்று அவர்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கப்பட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், தேவனுடைய ஜனங்கள் நிமித்தம் இந்த பெங்களூரில் இருக்கதான எல்லா அன்பான விசுவாசிகளுக்காகவும் நாங்கள் எங்களுடைய ஜீவனையே வானபலியாக வார்த்தோம். மனப்பூர்வமாக நாங்கள் அந்த ஜீவனையே கொடுத்தோம். நான் மாத்திரமல்ல, என்னோடய ஊழியம் சேர்ந்தான பஸ்தாவிடும் அப்படின்னு இருவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த ஊழியத்துக்காக நாங்கள் ஜீவனையே கொடுத்தோம். மரணமானது எங்களிடத்திலும், ஜீவனானது பெங்களூர் சென்டரில் இருக்கதான எல்லா விசுவாசிகள் ஊழியர்களிடத்திலும் பேலன்ஸ் செய்கிறது என்கிறதான ஒரு அறிக்கையோடு அவர்கள் சொல்லுவார்கள். உண்மையாகவே இருவரும் எளிமையான ஒரு ஜீவியம் செய்யக்கூடிய ஒரு பரிசுத்தவான்களாக இருந்தார்கள். பிரதிஷ்டின் ஜீவியம் செய்யக்கூடியதான ஒரு தாழ்மையுள்ள பரிசுத்தவான்களாக இருந்தார்கள். எளிமையான ஒரு ஜீவியம் செய்தார்கள். எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு எளிமையான ஒரு ஜீவியம் செய்யக்கூடிய தேவ ஊழியராக காணப்பட்டார்கள். கஷ்டத்தில் இருக்கதான விசுவாசிகளையும் ஊழியர்களையும் ஃபோன் பண்ணி விசாரித்து கேட்கக்கூடியதான பரிசுத்தவான்களாக இருந்தார்கள். லாக்டவுனின் நாட்களில்
சபை கூடுதல் இல்லாத போதிலும் அநேக விசுவாசிகளுக்கு ஒரு தரம் இரண்டு தரம் அல்ல டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஃபோன் பண்ணி விசாரிக்கக்கூடியவர்களாக இருவரும் காணப்பட்டார்கள். அதே சமயத்தில் லோக்கல் சபையிலும் எல்லா ஊழியர்களையும் அவர்கள் விசாரித்தார்கள். ஜப நேரத்தில் ஜபத்தில் இருப்பார்கள், மற்ற ஜப நேரத்தில் இல்லாத மற்ற நேரத்தில் ஜனங்களை விசாரித்து அந்த விசாரணை என்ன என்றது அறிந்து ரூம்லேயும் ஜபித்துட்டு இப்போ ஜபத்துலேயும் வந்து அதை பாயிண்ட்ஸாக சொல்லி எல்லாரையும் ஜபிக்க வைப்பார்கள். இப்படி அநேக காரியங்கள் அவர்களுடைய ஜீவியத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டேன். நான் மாற்றமல்ல, இவர்கள் இந்த கொஞ்ச நாட்கள் இந்த சென்டரில் இருந்ததான். இந்த நாட்களில் அநேக ஆழமான சத்தியங்களையும் உபதேசங்களையும் சொன்னார்கள். இந்த நாட்களில் கிருபையா ஈவாய் எனக்கு சென்டர் ஃபேத்தம் கொண்டு வந்தபடினால் நான் கத்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அவர் தனக்கு நியமித்திருக்கதான், அவர்கள் தங்களுக்கு நியமித்திருக்கதான அந்த ஓட்டத்தில் ஜெயத்தோடு ஓடி முடித்து தமக்கு முன்பாக இருக்கதான இயேசுவை மாத்திரம் நோக்கி பார்த்து ஓடி மகிமையில் சேர்ந்தது போல நானும் எனக்கு நியமித்திருக்கதான ஓட்டத்தில் ஓடி எனக்கு முன்பாக இருக்கதான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நோக்கி பார்த்து ஓடி என்னுடைய ஓட்டத்தை முடிக்க நீங்களே அவரும் ஜெபிக்க முடியாத தாழ்மையுடன் கேட்டு சாட்சியை முடிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.